ஸோ எப்படி சாண்டிங் பண்றது அப்படிங்கறது இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் சொல்றேன். शरण्या माताजी हरे कृष्णा प्रणाम दंडवत प्रणाम्स माताजी दंडवत प्रणाम्स कृष्णा प्रभु हरे कृष्णा. ஒன் மோர் திங், யாருக்கெல்லாம் வந்து லாகின் இஷ்யூ இருக்கு குவிஸுக்குன்றவங்க எல்லாம், ஐ திங்க் இன்னைக்கு நான் ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன், iskan nantanur1@gmail.com. அதுக்கு உங்களுடைய இஷ்யூஸை நீங்க போடலாம். ஐ திங்க் 90% ஆஃப் பீப்புள் ஆர் நாட் ஹேவிங் இஷ்யூஸ், ஒன்லி 10% ஆஃப் பீப்புள் ஆர் ஹேவிங் இஷ்யூஸ் சொன்னாங்க. ஸோ இஃப் யூ ரைட் வாட் இஸ் த இஷ்யூ அப்படிங்கறத வந்து நீங்க வந்து மெயில் பண்ணீங்கன்னாக்கா தே வில் ஹெல்ப் யூ டு ரிசால்வ் ஆக்சுவலி. ஓகேங்களா? ஸோ ஐ திங்க் தட் இஷ்யூ இஸ் ரிசால்வ். ஸோ இன்னொன்னு, நாங்க எந்த லிங்க்ல போய் பண்ணணும்ன்றதையும் நம்ம கிளியரா நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். iskanmangaluru.comல போயிட்டு அந்த ஹோம் பக்கத்துல இருக்கக்கூடிய டேப்ல பாத்தீங்கன்னாக்கா அண்டர்ஸ்டாண்டிங் கீதா, அதுக்கு கீழே வந்து குவிசஸ்ன்ற ஒரு ஆப்ஷனும் இருக்கு. அதை கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்க லாகின் வந்து நீங்க பண்ணணும். ஸோ யூ ஹாவ் டு டூ ஆக்சுவலி. ஐ திங்க் சுஜாதா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. என்ன மாதாஜி? 12வது அத்தியாயம் தான். இன்னைக்கு இந்த லக்ஷ்மி மாதாஜி ஆர் ரமணி? லக்ஷ்மி மாதாஜி, ரமணி மாதாஜி ரெண்டு ரமணி வந்து ரமணி வந்து பிரபு அவர் நேத்திக்கு. ஓகே ஓகே. I think no 2-3 minutes இருக்கு. So maybe ஆமா ஆமா we have to wait. So நான் யாரான ஒருத்தர் வந்து பாடறதுக்கு விருப்பப்பட்ட ஒரு சங்கீர்த்தனம் 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு நீங்க நாமாவளி பாடலாம். யாரு விருப்பப்பட்டாலும் ஒரு நாமாவளி பாடி நாங்க ரிப்பீட்டும் பண்ண முடியும். யார் வேணா பாடலாம். பாடலாமா மாதாஜி? பாடுங்க. பாடலாமா? பாடுங்க. राम नमो राम नमो राम नमो सीता राम नमो कृष्ण नमो कृष्ण नमो कृष्ण नमो राधा कृष्ण नमो दशरथ नंदन राम नमो वसुदेव नंदन कृष्ण नमो दशरथ नंदन राम नमो वसुदेव नंदन कृष्ण नमो राम नमो राम नमो राम नमो सीता राम नमो कृष्ण नमो कृष्ण नमो कृष्ण नमो राधा कृष्ण नमो सीता वल्लभ राम नमो राधा माधव कृष्ण नमो सीता वल्लभ राम नमो राधा माधव कृष्ण नमो राम नमो राम नमो राम नमो सीता राम नमो कृष्ण नमो कृष्ण नमो कृष्ण नमो राधा कृष्ण नमो दशमुख मदन राम नमो कंसमर्दन कृष्ण नमो दशमुख मदन राम नमो कंसमर्दन कृष्ण नमो राम नमो राम नमो राम नमो सीता राम नमो कृष्ण नमो कृष्ण नमो कृष्ण नमो राधा कृष्ण नमो आंजनेय प्रिय राम नमो भक्त जन प्रिय कृष्ण नमो आंजनेय प्रिय राम नमो कम प्रिय कृष्ण नमो राम नमो राम नमो राम नमो सीता राम नमो वाली मदन राम नमो कालिय नर्तन कृष्ण नमो वाली मदन राम नमो कालिय नर्तन कृष्ण नमो राम नमो
राम नमो राम नमो सीता राम नमो कृष्ण नमो कृष्ण नमो राधा कृष्ण नमो राम नमो सीता राम नमो कृष्ण नमो राधा कृष्ण नमो राम नमो सीता राम नमो कृष्ण नमो राधा कृष्ण नमो। हरे कृष्णा माता जी, हरे कृष्णा. இப்போ லக்ஷ்மி வரலனாக்கா அடுத்தது ரமணி. ரமணி வந்திருக்காங்க மாதாஜி. நம்பர் 1509 லக்ஷ்மி அப்படி ஏதோ நம்பர் இருக்கு மாதாஜி. ஓ ஓகே, பின்ன ஹேண்ட் ரைஸ் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். நீங்க இன்னைக்கு ஸ்லோக சாண்டிங் நீங்க இன்னைக்கு பண்ண போறீங்க, அதனால. மாதாஜி हरे कृष्णा. ஒரு நிமிஷம். இன்னைக்கு சாண்டிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன் நானு. ஐ அம் திங்கிங் டு கிவ் சாண்டிங் ஆல்சோ. லக்ஷ்மி ஹேண்ட் ரைஸ் பண்ணி நீங்க கோஹோஸ்ட் பண்ணிட்டீங்களா மேம்? மாதாஜி ஒரு நிமிஷம், ஹேண்ட் ரைஸ் இன்னும் பண்ணல. லக்ஷ்மி ஹேண்ட் ரைஸ் பண்ணினீங்களா? இல்ல, யாரோ நம்பர்லாம் சொன்னாங்க. விஜயகுமாரி மாதாஜி மட்டும்தான் ஹேண்ட் ரைஸ்ல இருக்கு. லக்ஷ்மி மாதாஜி அவங்களான்னு தெரியல மாதாஜி. அது 1509. ஓகே, ரமணியும் சொல்லிருக்கீங்க. ரமணி பிரபு, ராமநாதன் பிரபு. ஏன்னா நீங்க எல்லாம் நேத்திக்கு எழுதினதுனால நான் திருப்பி அந்த லிஸ்ட் பண்ணிருக்கேன். இல்லனா ஆஃப் கோர்ஸ் கலைவாணி மாதாஜி, கலைவாணி விஜயகுமாரி மாதாஜி ஆர் கலைவாணி மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி இப்ப வாசிச்சாங்க இல்லீங்களா? ஐ திங்க் அதனால பரவாயில்ல, கலைவாணி மாதாஜி வேணா வாசிக்கட்டும். ரைட். ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 5th சாப்டருக்கு வந்திருக்கோம் நம்ம. அதாவது இந்த பகவத்கீதை கர்ம யோகத்துல 5வது சாப்டர் நம்ம இன்னைக்கு படிக்க போறது. கர்மயோகம் 3rd சாப்டர் படிச்சோம். கர்மயோகம் அந்த 3rd சாப்டருக்கும் 5th சாப்டருக்கும் என்னன்னாக்கா, அங்க வந்து கர்ம காண்டா எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். ஆனா இங்க வந்து கிருஷ்ண உணர்வில் எப்படி, அதாவது பக்தி உணர்வுல வந்து நம்ம வந்து இந்த கர்ம யோகத்தை எப்படி செய்வது அப்படிங்கிறத பத்தி தான் நாம இந்த சாப்டர்ல படிக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நம்ம இன்வொகேஷன் பிரேயர்ஸோட we will enter into the session. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷாலக்ய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வா பதண்டிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்ச கல்பதாருபியஸ்ய கிருப சிந்துபிய ஏவச்ச பतितां பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கம், வந்தனங்கள். ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போறது இது கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில். ஸோ 3rd சாப்டர்னுடைய என்ஹான்ஸ்மெண்ட் தான் நம்ம வந்து இந்த 5th சாப்டர்ல படிக்க வரோம். there is a link between 3rd chapter and 5th chapter. அங்கேயும் கர்மயோகம் தான் படிச்சோம். ஆனா அதை விட இன்னும் எக்ஸ்டெண்ட் வெர்ஷன், எப்படி பக்தியில வந்து நம்ம கர்மயோகத்தை பண்றது, பக்தியோட எப்படி நம்ம கர்மங்களை செய்வது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த சாப்டர்ல நம்ம படிக்க போறோம். ஸோ அர்ஜுனருடைய குழப்பம் வந்து மீண்டும் அவருக்கு ஒவ்வொரு சாப்டர்லயுமே கடைசியில வந்து ஏதோ ஒரு கொஷின் இருக்கும். அதனுடைய குழப்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்டா நெக்ஸ்ட் சாப்டர் வரும் ஆக்சுவலி. எஸ் கலைவாணி மாதாஜி, ஐ திங்க் உங்களை நான் கோஹோஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகே, வாசிங் மாதாஜி ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண. அர்ஜுன உவாச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் சசமம் சசி
यच्छ्रेय यतायोर्येगं तन्मे भृगुसु निश्चितम्. எஸ். புனர்யோகம் ச சம்சசி யஸ்ரேய ஏதயோர் ஏகம் தன்மே பிருகு நுஷிஷிதம். அதாவது சுனிஷிதம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்போ நிச்சயமாக வந்து பகவான் வந்து ஒரு பதில் கொடுக்கணும்ன்றதுதான் அவருடைய கொஸ்டினா கேட்பார் எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னாக்கா. முதலில் இதே கொஸ்டின் தான் அவர் வந்து 3rd சாப்டர்லயும் கேட்டார். முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும். அங்க வந்து பக்தியை வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா புத்தி யோகம் ஞான யோகத்துல கன்ஃபியூஸ் ஆயிடுறார். இன்னர்ஷியா அப்படிங்கறது என்னக்கா செயலற்ற தன்மையில போயிட்டு துறவரம் உட்கார்ந்துறது தான் ஞானம் இல்லையா, தியானத்துல உட்காந்து. சோ அதோட கம்பேர் பண்ணி இது பண்ணிக்கிறார். ஆனா நெக்ஸ்ட் அந்த கடைசியில வரும்பொழுது புத்தியோகம்னா என்ன அப்படிங்கிறதையும், அதாவது பக்தி கலர்ந்த ஞான யோகம் தான் புத்தி யோகம் அப்படிங்கிறத வந்து பகவான் கிளியரா விளக்குன பிறகுதான் மீண்டும் இன்னொரு கொஸ்டின் இங்கே வைக்கிறார். யாரு? நம்ம அர்ஜுனர். சோ முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளார். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. ரெண்டுமே நன்மையை தரக்கூடியதுதான். ஆனா ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த செயலை துரத்தல் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகவும் கடினமான பாதை. அது நம்ம எல்லாராலையுமே அச்சீவ் பண்ண முடியாது. ஆனா நம்ம ஒரு நிமிஷம் கூட ஒரு செயலை செய்யாம நம்மளால சும்மா இருக்கவே முடியாது. அதாவது உடல் கூட சைலண்டா உட்கார்ந்து இருந்தா கூட நம்ம மனம் எங்கெங்கயோ செயல்பட்டு கொண்டுதான் இருக்கும். வி கான்ட் சிட் ஐடல். இந்த உயிர் வாழி வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் கான்ட் பி ஐடல். அதாவது சும்மான ஒரு நிமிஷம் வந்து உட்கார்ந்துருக்க நமக்கு முடியாது. சோ அப்படி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஆனா ஒரு செயலை செய்து கொண்டு நம்மளால இருக்க முடியும். சோ பக்தியோட செஞ்சோம்னா, அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல் கூட அதை பத்தி பெருசா ஆலோசிக்காம நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னாக்கா ஸ்ரத்தையா பகவான் மேல பக்தி வச்சு இந்த செயலை நம்ம செஞ்சுட்டு போவோம் இல்லைங்களா. அததான் வந்து இங்க கேட்கிறார். நீங்க முதலில் செயலை துறக்கவும், மீண்டும் செயலை வந்து துறக்க சொல்லல, அவர் வந்து செயலின் பலன்களை தான் துறக்க சொன்னார் பகவான் வந்து. ஆக்சுவலி செயல்படதான் சொல்லுகிறார். எல்லா சாப்டர்லயுமே பாத்தீங்கன்னாக்க பகவான் எங்கேயுமே வந்து சந்நியாசத்துக்கு வந்து he never gave the எல்லாருமே சந்நியாசம் போகணும்ன்ற அந்த இது அவர் என்னைக்குமே அக்செப்ட் பண்ணவே இல்லை. we should actually do our karmas. நாம இங்க வந்ததுனுடைய பலன் என்னன்னாக்கா நம்ம கர்மங்களை எல்லாமே கரெக்டா கழிச்சிட்டு தான் நம்ம போகணும். அதெல்லாம் பெண்டிங் வச்சுக்கிட்டு நம்ம போகவே முடியாது. ஏன்னா மீண்டும் இந்த உலகத்துல பிறக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு நமக்கு வந்துடும். ஸோ வி ஹாவ் டு கிளியர் இட் ஆக்சுவலி. ஆனா யாரோ ஒருத்தர் 2 பேர் சன்னியாசத்துக்கு கண்டிப்பாக செல்கிறார்கள், செல்லவும் செய்கிறார்கள். ஆனா அவங்களுடைய விதி பயணம் அந்த மாதிரி இருந்திருக்கும். ஸோ தே வுட் ஹவ் கிளியர்ட் ஆல் த திங்ஸ் இன் த ப்ரீவியஸ் திங்ஸ் அண்ட் தென் இந்த ஜென்மத்துல வந்து அந்த சந்நியாசத்தினுடைய ஹையஸ்ட் லெவல் ரீச் ஆகிறதுக்காகவே வந்து இந்த பிறவி வந்து அவர்களுக்கு அமைந்திருக்கும். அதுலதான் அவங்க முழுமை அடைந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியில வந்து பகவான் கிட்ட போய் சேருவாங்க. சோ இதுதான் வந்து சந்நியாசம், அதாவது ஆத்தன்டிக்கா இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு குருவா இருக்க செய்யக்கூடிய செயல். சோ செயலை துறக்கவும், அப்படிப்பட்டவர்கள் தான் எல்லாத்தையுமே திறந்துட்டு ஒரு இடத்துல தனிமையான இடத்துல உட்காந்து பாத்தீங்கன்னாக்கா தியானத்துல வந்து முன்னேறி அந்த பக்தியில வந்து தீட்சை பெற்று அந்த பக்தியில வந்து இருப்பாங்க. சோ முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளனர். இவற்றில் இரண்டில் சிறந்த நன்மை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. இங்கேயும் மறுபடியும் வந்து செயலை துறக்கணும்னு சொல்லிட்டு அவர் கன்ஃபியூஷன்ல தான் வர்றாரு. பக்தியுடன் செயலாற்றுவது ஓகே, தட் இஸ் கரெக்ட், அது புரிஞ்சுக்கிறாரு. ஆனா செயலை துறப்பது என்பது பகவான் எங்கேயுமே சொல்லல. சந்நியாசம் பண்ணிக்கொண்டு அவர் வந்து சொல்லவே இல்லை. இதுக்கு எதுக்காக அர்ஜுனருக்கு இந்த மாதிரி ஒரு தவறான அண்டர்ஸ்டாண்டிங் வருதுன்னாக்கா, ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா பக்தி சேவை வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நம்ம எப்பயாவது வீட்டுல கூட பூஜை பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதுக்காக நம்ம ரெடி பண்ணக்கூடிய அந்த சூழல் பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பக்தியோட ஸ்ரத்தையோட செய்வோம். ஸோ பூஜை ரூமை கிளீன் பண்ணி அதுக்கப்புறம் விக்கிரகங்கள் எல்லாம் கழுவி அதுக்கப்புறம் அதுக்கெல்லாம் மாலை சேர்த்து ஸோ அதாவது எல்லாம் விளக்கு வச்சு ஒரு மங்களகரமான ஒரு சூழ்நிலையை பார்க்கும்பொழுது நமக்கு மனசு வந்து ஒரு ஆனந்தம் அப்படி இருக்கும். ஆனா அதையே வந்து நீங்க உட்காந்து சும்மா தியானம் பண்ணும் பொழுது இந்த செயல்கள் எல்லாம் எதுவுமே செய்யாம சோ ஒன்லி தியான பயிற்சிகள்ல செய்யும் பொழுது உங்களுக்கு வறண்ட மன ஊக்கங்கள் தான் வரும். ஏன்னா டிஸ்ட்ராக்ஷன் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தியானங்கள் செய்யும் பொழுது நம்ம மனசை இழுத்து வச்சுட்டு நம்ம வந்து கட்டுப்படுத்தி தான் நம்ம செய்ய முடியும். ஆனா பக்தி செய்யும் பொழுது நம்ம மனசை பத்தி நம்ம நினைக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா நம்ம மனசு முழுவதும் அதுல போயிட்டு பிசிக்கலி மென்டலி எல்லாமே ஃபோக்கஸ் ஒரு இடத்துல இருக்கும். ஆனா
ஆனா ஞானத்துல போயிட்டு நம்ம உட்காந்து தியானம் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா பிசிக்கலி நம்ம வந்து ஸ்டில் கண்டிஷன்ல உட்கார்ந்துருப்போம். ஆனா மனசு பாத்தீங்கன்னாக்கா பக்தி செய்யறதுக்கு போகும்பொழுது அங்க இங்க வந்து அலைப்பாய செய்யும். சோ இந்த உடலும் உள்ளமும் ஒரு சேர செய்யக்கூடியது ஒன்றுதான் பக்தி. ஆக்சுவலி அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ வறண்ட மன ஊக்கங்களை விட பக்தி சேவை சிறந்தது. இது வந்து நம்ம எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒன்றுதான். சோ நம்ம வந்து சும்மா உட்காந்து தியானம் பண்றதை விட நம்ம வந்து பக்தி செய்யறது என்பது நிஜமாவே வந்து ஆத்ம திருப்தி நமக்கு கொடுக்கும்ன்றது we can accept. 2வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னாக்கா ஞான யோகத்தின் மீதுதான் பகவான் இந்த சாங்கிய யோகம் அப்படின்னா இந்த உடலினுடைய அதாவது இந்த ஸ்தூல உடலினுடைய அமைப்பு, இந்த சூக்ஷ்மம் எப்படி, இது எல்லாத்தையுமே வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார் அந்த 30 ஸ்லோகம் வரைக்குமே. சோ அவர் வந்து ஆன்மாவின் அறிவை பற்றி, ஆன்மா வந்து எப்பொழுதுமே நித்தியமானது, பழமையானவன், பிறப்பற்றவன், சோ இதெல்லாமே வந்து சொல்றார் யாரு, கிருஷ்ண பரமாத்மா. சோ அது ஆன்மாவுடைய அளவு என்ன, சோ நாம வந்து இந்த பிறவி வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு வந்து நம்ம வந்து டெய்லி குளிச்சுட்டு வேற ட்ரெஸ் போட்டுக்கிறோமோ அதே மாதிரிதான் இந்த ஆன்மாவும் இந்த உடலை விட்டு சென்ற பிறகு வேறு ஒரு உடலுக்கு டிரான்ஸ்மைக்ரேஷன், அதாவது இடம் பெயர்கின்றது அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சோம். அதுவும் எவ்வாறு என்றால் அவர்கள் செய்த பூர்வ ஜென்ம கர்மங்களுக்கு ஏற்றவாறையும், அதாவது செல்லும் பொழுது இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாக தான் ஆகும். நம்ம எப்பவுமே whenever we are living this body, யார் ஒருவர் இந்த உடலை விட்டு, இதுக்கான ஸ்லோகங்களும் பின்னாடி இருக்கு. சோ இந்த உடலை விட்டு நாம செல்லும் பொழுது நாம என்ன நிலையில இருக்கோமோ, என்ன நினைச்சுட்டு இருக்கோமோ அதுவாகவே நமக்கு அடுத்த பிறவி என்பது பகவான் வந்து அனுகிரகிக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் நம்ம ஏன் ஜபம் பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய ஆழ்நிலையான மனசுல வந்து பகவானுடைய நாமங்களை பதிஞ்சிட்டாக்கா நம்ம வந்து உயிர் விடும் பொழுது நமக்கு எது அதிகமா அடி மனசுல இருக்கோ அதுதான் வந்து வெளியில வரும். So for that only we are practicing actually. So அவ்வாறாக பகவானுடைய நாமங்களை நாம சொல்ல சொல்ல அவரிடத்தில் உயிர் பிரியும் பொழுது, இதுக்கு வந்து ஒரு கதை கூட இருக்கு ஆக்சுவலி. ஸோ அந்த கதை நம்ம வரும்போது நான் சொல்றேன் நானு. சோ அந்த மாதிரி வந்து நம்ம மனசுல வந்து நம்ம திடமான அந்த சப்கான்சியஸ் மைண்ட்னு சொல்லுவாங்க, அடி மனசுல நம்ம வந்து பகவானை பற்றிய அந்த நினைவுகள் பிளஸ் அவருடைய நாமங்கள் எல்லாம் நம்ம வந்து பதிஞ்சின்றோம்னாக்கா கண்டிப்பா நம்ம உட்காரும் போது எழும்போது கூட பாத்தீங்கன்னா நம்மளையே அறியாமலே நம்ம வந்து பகவானுடைய நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சிருவோம். நம்ம அந்த இதுக்கு போகணும்னா நமக்கு வந்து we have to practice. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பிரயத்னம் செய்யணும். டெய்லி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பிராக்டிஸ் பண்ணணும். பண்ணதான் அந்த நிலைக்கு நாம போவோம். அப்படி போக போக நமக்கு இந்த பகவானை பற்றிய ஞானம் என்பது உள்ளிருந்து கொண்டு பகவானே நமக்கு வந்து he will be revealing always. சோ நாம எந்த அளவுக்கு பக்தி லெவல்ல முன்னேறோமோ அந்த லெவலுக்கு வந்து பகவான் வந்து நமக்கு வந்து he will be revealing about himself நம்ம கிட்ட. சோ இது நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா 31 to 37 பாத்தீங்கன்னாக்கா பரிந்துரைக்கப்பட்ட கடமை விளக்கப்பட்டுள்ளது. கர்மயோகத்தை பற்றி அது பேஸ்டு தான் வந்து பகவான் வந்து 2nd சாப்டர்ல சொன்னது 31ல இருந்து 37 வரைக்கும். சோ ஒவ்வொரு வேதங்கள் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா அந்த நம்ம யாக சக்கரம் கூட 3rd சாப்டர்ல படிச்சோம் இல்லைங்களா. சோ அந்த யாக சக்கரம் பாத்தீங்கன்னாக்கா சோ பகவான் இடத்தில் இருந்துதான் வேதங்கள் வந்தது, அது பிரம்மருக்கு கொடுத்தார். அந்த வேதங்கள் பிரகாரம் ஒவ்வொருத்தருக்கும் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் இருக்கு. பிராமண, சத்திரிய, வைஷ்ணவ, சூத்ரர்களுக்கு என்ன வேலை அப்படிங்கிறது எல்லாமே கிளியரா கொடுத்துருக்கு ஆக்சுவலி. சோ அவர்கள் தத்தம் வேலைகளை செய்யும் பொழுது அதனால என்ன ஆகுதுனாக்கா இயற்கை இந்த பிரகிருதி வந்து பாத்தீங்கன்னாக்கா ரைட் டைரக்ஷன்ல போகும். சோ ஒரு பிராமணர் தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையான அந்த வேதங்களையும் எல்லாத்தையுமே வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி ஒருத்தருக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தட் இஸ் த திங், தட் இஸ் he is giving குரு என்ற பொசிஷன்ல இருந்து சொல்லி கொடுக்கறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சத்திரியர்கள் நாட்டை வந்து பாத்தீங்கன்னாக்கா தர்ம நெறிப்படி ஆளுவது. நெக்ஸ்ட் வந்து வைஷ்யர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வியாபாரத்தை விருதி செய்யும் போது அந்த நாடும் வந்து முன்னேற்றம் வணிகத்துல. அப்புறம் சூத்ரர்களும் பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னா உழைப்போர்கள் பாத்தீங்கன்னாக்கா தத்தம் கடமைகளை செவ்வனே செய்வது. அவரவர் கடமையை செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இந்த உலகம் கூட பாத்தீங்கன்னாக்கா ரைட் டைரக்ஷன்ல தான் போகும். ஆனா நாம் அப்படி இல்லை. இப்போ we are not in the track actually. So not only இந்த 4 பிரிவினருமே பாத்தீங்கன்னாக்கா they are not in the right track. Some deviations will be there with all the things actually. So அதே மாதிரிதான் பரிந்துரைக்கப்பட்ட கடமை.
ஸோ நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம வந்து கண்டிப்பாக செய்யணும். ஸோ அவ்வாறு செய்யும் பொழுது அதனால வரக்கூடிய பாவ விளைவுகள் இருந்து நாம பந்தப்படுவதில்லை அப்படிங்கிறதையும் வந்து பகவான் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் 42 to 45 அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ் கர்ம காண்டா காரணமாக ஆத்மாவினுடைய சிக்கல். ஸோ ஒருவர் வந்து எதிர்பார்ப்போடு செய்யக்கூடிய கர்மங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் இந்த பௌதிக ஊடகத்துக்கு வந்து திரும்பி வரக்கூடிய சிக்கலை வந்து ஏற்படுத்துகின்றது. அதனால்தான் நம்ம வந்து அந்த விளைவுகள் மேல வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி அனைத்தையும் பகவானுக்கு சமர்ப்பித்து நாம வந்து நம்முடைய வேலைகளை செய்யணும். சோ 3வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னாக்கா 17-18 வந்து ஞானத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை என்று விளக்கினார். அதாவது அகர்மா அதாவது பாத்தீங்கன்னாக்கா அகர்மீஸ் அந்த ஒரு ஸ்தலம் விகர்மா கர்மா அண்ட் அகர்மா. சோ அகர்மாவை பத்தி நேத்து கூட நம்ம 4th சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது செயலில் செயலற்ற தன்மையும் செயலற்ற தன்மையில் செயலையும் பற்றியும் தான் பேசணும் நம்ம. அப்படிப்பட்ட ஒரு இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அகர்மிகள் வந்து எல்லா செயல்களிலுமே ஈடுபட்டு இருப்பார்கள். ஆனா அவர்கள் எதையுமே வந்து பந்தப்படுத்தி கொள்ள மாட்டார்கள். சோ அப்படி இருக்கக்கூடிய ஏன்னா அவ்வாறு செய்யும்போது ஏன்னா நம்ம வந்து ஒரு செயலை வந்து செய்யறோம். ஃபார் எக்ஸாம்பிள் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்குமே we have a different roles. ஒரு தாயினுடைய வேலை என்னன்னா வீட்டை பராமரிக்கிறது, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து சர்வீஸ் செய்யறது, இது எல்லாமே ஒரு வீட்டுல நடக்கக்கூடிய ஒன்று செயல் தான். அதையும் அவங்க அலுவலகம் போகும்பொழுது அங்கே ஒரு அதிகாரியாகவும் இருப்பார்கள். சோ எந்தெந்த இடத்துல இருக்காங்களோ அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க அந்த ரோல்ல வந்து தன்னுடைய கடமை அப்படின்னு நினைச்சிட்டு செஞ்சுட்டே போனாங்கன்னு வச்சுக்கோங்க. கடமையா கூட நினைக்க வேண்டாம், இதெல்லாம் நமக்குன்னு கொடுத்திருக்காரு பகவான், நம்ம செஞ்சுக்கிட்டே போகணும், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னாக்கா ஃபியூச்சர்ல அவங்களுக்கு செய்யணும்ன்ற எந்த ஒரு கடமையே இருக்காது. ஏன்னா அவர்கள் வந்து விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக வந்து மாறிவிடுகிறார்கள். ஏன்னா தான் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையுமே பகவானுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது அவர்களுடைய இருமைகள் பாத்தீங்கன்னாக்கா புண்ணியங்களும் பகவானுடைய அக்கௌண்ட்டுக்கு அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய இதுக்கு அனுகிரகத்துக்கு செல்கிறது. அதே மாதிரி பாவங்களும் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து விமோசனத்தை கொடுக்கின்றார். ஒருவர் இவ்வாறு செய்ய தொடங்கும் பொழுது அந்த நிலையிலிருந்தே பார்க்கும் பொழுது ஃபியூச்சர்ல அவங்க வந்து பாவ செயல்களை செய்ய மாட்டார்கள். சோ அந்த நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள். சோ முன்னாடி செஞ்சிருக்க கர்மங்கள் எல்லாத்துக்குமே அவங்க அனுபவிச்சுன்னு தான் வந்திருப்பாங்க. அதையும் வந்து விமோசனத்தை பகவான் கொடுப்பார். அவர்களுடைய புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு மோட்சத்தையும் வழங்குவார். சோ யாருடைய பாவ புண்ணியத்தையும் பகவான் ஏத்துக்கிறதே கிடையாது. சோ வி ஷுட் நாட் திங்க். சோ ஒன்லி பாவ விமோசனம் மட்டும்தான் கொடுப்பார். நம்ம எல்லாமே பகவானுக்கு சமர்ப்பிச்சாலும் நம்மளுடைய குட் டீட்ஸ் எல்லாமே நம்ம அக்கௌண்ட்ல தான் இருக்கும். சோ ஏன்னா அது வந்து அதை பேஸ் தான் அவர் வந்து நமக்கு வந்து எங்க நம்மளை அனுப்பணும் அப்படிங்கறது வந்து டிசைட் பண்ணுவார். நம்ம கர்ம காண்டா மோட்ல இருந்தோம்னு வச்சுக்கோங்க, இல்ல சகாம கர்ம யோகியா இருந்தா நம்மளுடைய புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு நம்ம வந்து சொர்க்கலோகத்துக்கு போவோம். நம்ம எந்த தேவதையை வணங்குறோமோ இல்லை அந்த உலகங்களுக்கு செல்வோம். ஏதோ ஒரு இடத்துல நம்ம போகின்றோம். ஆனா அதே வந்து அந்த புண்ணியங்களும் வந்து பகவானை எல்லாம் உனக்கு தான் அப்படின்னு நினைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்ரிதிங் we give to him. அவர் வந்து இந்த உலகத்துக்கு அதாவது அந்த அக்கௌண்ட்டையும் நம்ம கிளியர் பண்ணிக்கணும். புண்ணியங்களும் இருக்க அக்கௌண்ட்டையும் நம்ம கிளியர் பண்ணணும், பாவங்கள் அக்கௌண்ட்டும் கிளியர் பண்ணாதான் நமக்கு மோட்சம் என்பது உண்டு. திஸ் இஸ் தி வாட் இஸ் தட் டெஃபினிஷன். மோட்சத்துக்கான டெஃபினிஷன் இதுதான். நம்ம 2 அக்கௌண்ட்டையும் கிளியர் பண்ணிக்கினா 0 பண்ணிக்கிட்டாக்கா ஆப்வியஸ்லி வில் கோ இன்டு த மோட்சகதி. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா உரை 43 to 46 to 53 பாத்தீங்கன்னாக்கா அது நான் சொல்லிட்டேன் எனக்கு. பக்தி சேவையால் பௌதிக பந்தத்திலிருந்து பிரிக்கப்படுவதை விளக்குகிறது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிஷ்காம கர்ம யோகத்துல நம்ம வந்து செய்ய போறோம்னாக்கா ஆப்வியஸ்லி நம்ம வந்து எந்த ஒரு இதுவுமே பந்தப்படுவதில்லை அப்படின்றதையும். அத்தியாயம் 4 வந்து உரை 33 பாத்தீங்கன்னாக்கா அனைத்து வகையான தியாக வேலைகளும் ஞானத்தின் தளத்தில் உச்சம் அடைகின்றது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து சாக்ரிஃபைஸ் செய்யணும்னாக்கா there are different types of sacrifices. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பின்னாடி வர சாப்டர்ஸ்ல படிப்போம். உடல் தவங்கள், அதுக்கப்புறம் வந்து அதாவது வாக்கு தவம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மனஸ்தவம், இது எல்லாமே வந்து நம்ம பின்னாடி வர இதுல வந்து படிப்போம் நம்ம. சோ நம்ம செய்யக்கூடிய எந்த விதமான தியாகங்களும் பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தின் தளத்தில் வந்து உச்சமடைகின்றது. ஏன்னா நம்ம வந்து புத்தியை உபயோகப்படுத்தி தான் அந்த தியாகத்தையே செய்வோம். நம்ம ஒருத்தருக்கு நாம விட்டு கொடுக்குறோம்னா கூட அதனுடைய விளைவுகளை என்ன, அதை விட்டு கொடுக்காம போனா என்ன விளைவு வரும், விட்டு கொடுத்தா எவ்வாறு நன்மை பயக்கும் எல்லாருக்கும் யோசிச்சுதான் நம்ம அந்த செயலை செய்வோம். சோ அந்த இடத்துல வந்து இன்டெலிஜென்ஸை நம்ம வந்து உபயோகப்படுத்துகின்றோம். சோ எல்லா தியாக வேலைகளுமே பாத்தீங்கன்னாக்கா ஞான தளத்தில் தான் உச்சமடைகின்றது. பக்தி கலந்த ஞானம் வந்து நமக்கு என்னைக்குமே நல்லது ஆக்சுவலி. சோ
ஆனா நான் ஞானத்துல நம்மளால முற்று பெற முடியவில்லை என்றால் அட்லீஸ்ட் பக்தியிலாவது நம்ம வந்து மேல் நோக்கி போகலாம். சோ அவர் நமக்கு என்ன எந்த அளவுக்கு ஞானம் கொடுக்கணும்னு பகவான் நினைக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் கருணிக்கட்டும், அதை நம்ம வாங்கிக்கலாம். தட் இஸ் பெட்டர் ஆக்சுவலி. அடுத்து வந்து 4வது அத்தியாயத்துல கடைசி வசனத்தில் கிருஷ்ணர் மீண்டும் அர்ஜுனரிடம் எழுந்து போராட சொன்னார். ஒவ்வொரு அத்தியாயத்திலுமே பகவான் சொல்லிட்டே தான் இருப்பார், நீ எழுந்து போரிடு அப்படின்னு தான் சொல்வார் அவர். இதனால் அர்ஜுனனை குழப்புகிறது. கைவிடு அல்லது வேலை சண்டை. அதாவது கைவிடுன்றது மீண்டும் இவர் எதுக்கு கன்ஃபியூஷனாக்கா, அதாவது துரத்தல் என்பதை வந்து அவர் கர்ம சந்நியாசம் அப்படின்னு எடுத்துக்கிறார் அவர். ஆக்சுவலி கர்ம யோகம் கர்ம சந்நியாசம், ஸோ எது பெட்டர் அப்படிங்கிறது தான் அவர் கேட்கறது. செகண்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச சந்நியாசக கர்மயோகஸ்த நிஸ்ரேயச கரௌ உபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்மயோகோ விசிஷ்யதே. எஸ். சோ பாத்தீங்கன்னா பகவான் இப்ப வந்து சொல்றார், செயலை துரத்தல் பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ரெண்டுமே வந்து நமக்கு மோட்சத்தை கொடுக்கும். சன்னியாசியா இருந்தாலும் மோட்சம் உண்டு, அதுக்கப்புறம் வந்து கர்மயோகியா இருந்தாலும் நிஷ்காம கர்மயோகியா இருந்தாலும் நமக்கு மோட்சம் உண்டு. ஆனா பக்தியோடு செயல்படும் போது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அந்த அவ்வளோ பாரமா இருக்காது, நமக்கு கடினமாவும் இருக்காது. நம்ம செய்யக்கூடிய யோக பயிற்சிகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் டஃப் ஆக்சுவலி. அதை பிராக்டிஸ் பண்ணி மனதை நிலை நிறுத்துவது என்பது மிகவும் கடினமான ஒரு இது. ஆனா பக்தி செய்யறதுக்கு வந்து ஒன்லி டிடியை பார்த்தாலே நம்ம வந்து ஒரு கடவுளுடைய விக்கிரக அர்ச்ச விக்கிரகத்தை பார்த்தாலே நம்ம வந்து மனசை வந்து பக்தியில வந்து எடுத்துட்டு போக முடியும். ஸோ ஈஸியா எடுத்துட்டு போக முடியும். தட் இஸ் ஈஸி. ஆனா நம்ம பிராக்டிஸ் பண்றது ஒண்ணுதான் கஷ்டம். டெய்லி நம்ம அதை பிராக்டிஸ் பண்ணணும், அதுதான் மிகவும் முக்கியம். ஆனால் இவ்விரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும் அப்படின்ட்டு கிளியரா சொல்லிட்டாரு பகவான். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா மன்னர் நிர்காவனுடைய வீழ்ச்சி இது வந்து நம்ம வந்து பாகவதத்துல நிறைய ஸ்டோரிஸ் எல்லாமே பாகவதத்துல இருந்து எடுத்து போட்டிருக்கிறது தான் இங்க. சோ இவர் வந்து கர்மகாண்டா மோட்ல ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், தான் செய்யக்கூடிய தான தர்மங்கள் அனைத்தும் தனக்கே பலன்கள் வந்து சேரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மன்னர். ஆக்சுவலி அவருடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப பார்க்க மன்னர் நிர்கா பலனளிக்கும் தானங்களை செய்தார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய தானங்கள் அனைத்தும் புண்ணியங்களும் தனக்கே வந்து சேரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை. ஆனால் அவர் தவறு நேர்ந்து ஒரு 2 பிராமணர்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டது. எவ்வாறு என்றால் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பிராமணர் வராரு, அவங்களுக்கு வந்து சோ எங்கேயுமே வந்து அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம், ஒரு 2 மாடு, சோ அந்த அளவுக்கு தான் வந்து அவங்க எக்ஸ்பெக்டேஷனே. அவங்க தானமா வாங்குறது பசுவும் ஒரு இருக்கிறவருக்கு ஒரு இடம் தான் அவங்க கேட்கறது. சோ அந்த காலத்துல எல்லாம் அப்படிதான் இருந்தது. சோ அவங்களுக்கு வந்து தானத்தை வந்து ஃபர்ஸ்ட் பிராமணருக்கு வழங்குகிறார். சோ அதுல ஒரு மாடு வந்து என்ன ஆகுதுன்னா பசுமாடு திரும்பி வந்து அரசனுடைய அந்த பசு கொட்டகை, அந்த அரண்மனை கொட்டகையில வந்து சேர்ந்து விடுகிறது. அது வந்து அந்த மன்னருக்கு தெரிவது கிடையாது. மற்றும் ஒரு மாடு குறையறதேன்ட்டு இந்த பிராமணர் திரும்பி வர்றதுக்குள்ள இன்னொரு பிராமணர் வந்து தானத்தை வாங்கி செல்கிறார். சோ அப்பொழுது மன்னரும் என்ன பண்றாரு, அந்த பசுமாடு இந்த முதல் பிராமணருக்கு கொடுத்த பசுமாடு 2வது பிராமணருக்கு தானமாக கொடுத்து விடுகிறார். அது அவருக்கு தெரியறது கிடையாது ஆக்சுவலி. சோ ஆனா பிராமணருக்கு நல்லா தெரியும் தான் எந்த பசு வாங்கன்னு போனேன்னு சொல்லிட்டு. சோ அதனால என்ன பண்றாரு, நீங்க எப்படி வந்து எனக்கு கொடுத்த பசுமாடை எடுத்து அவங்களுக்கு தானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவரு சபிக்க ஆரம்பிச்சிடுறாரு ஆக்சுவலி. சோ கர்சசின் சோ மறுபிறவியில வந்து பல்லியாக பலகாலம் கிணற்றில் வாழ்ந்தார். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து அடுத்த பிறவி என்பது பெரிய பலி கிணத்துல வந்து இருக்கார். துவாரகை அருகில் கிருஷ்ணர் நிர்காவுக்கு முக்தி அளித்தார். சோ அந்த துவாரகையில தான் இருக்கு, அந்த விளையாடுற அந்த பூங்கால தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கிணறு இருந்தது. இந்த ஹெவியான இந்த பல்லியால வந்து வெளியே வர முடியாமலே பல ஆண்டு காலம் உள்ளவே இருந்தது ஆக்சுவலி. சோ கிருஷ்ணருடைய அந்த அனுகிரகத்தினால அவருக்கு வந்து புனர்ஜென்மம், அதாவது பாத்தீங்கன்னா பாவ விமோசனம் வந்து கிடைத்தது. சோ நிர்கா தன் செயல்களின் பயனற்ற தன்மையை ஒப்புக்கொண்டார். அதாவது கர்மகாண்டா மோட்ல நம்ம கண்டிப்பாக யாருக்கும் தானம் செய்யவே கூடாது. சோ நாம் செய்யக்கூடிய தானங்கள் அனைத்தும் நம்மளை ரட்சிக்கணும்னு நம்ம நினைச்சு நம்ம தானத்தை நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஒருத்தருக்கு கருணையால தான் நம்ம வந்து தானம் செய்யணும். ஒருத்தர் கஷ்டமா இருக்குன்ட்டு கேட்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஸ்பான்டேனியஸா எடுத்து நான் அவங்களுக்கு நம்ம கையில இருக்கக்கூடிய ஏதோ ஒன்னும் கொடுக்குறோம் இல்லைங்களா, தட் இஸ் வித்தவுட் எதுவும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யறோம் பாருங்க, தட் இஸ் கால்ட் அஸ் த கரெக்ட் தானம் ஆக்சுவலி. ஆனா அதை வந்து பிளான் பண்ணி கொடுக்குறோம் பாருங்க விளம்பரத்துக்காகவோ, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் நாட் எ தானம் ஆக்சுவலி. ஸோ இதெல்லாம் ரஜோகுணத்துல வரும். சத்துவகுணத்துல வரக்கூடியது தான் இந்த ஸ்பான்டேனியஸ் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நிர்கா தன் செயல்களின்
பயனற்ற தன்மையை ஒப்புக்கொண்டார். ஸோ அவர் செய்த தானங்களும் வேஸ்ட் தான் இல்லைங்களா? அது இந்த வாழ்க்கையில் அடுத்த வாழ்க்கைக்கும் அது யூஸ் ஆகாது. எனவே யார் ஒருவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பின்றி பக்தி சேவை செய்கிறாரோ அத்தகைய சேவையே உன்னதமான சேவை, மேலும் அவர்கள் வைகுண்டத்தில் வாழ்வர் அப்படிங்கறத வந்து ஃபைனல் கன்க்ளூஷனா இந்த கர்ம காண்டால இருந்து நம்ம கர்ம யோகத்துக்கு போயிடணும், அதுவும் நிஷ்காம கர்ம யோகத்துக்கு செல்ல வேண்டும். எஸ், தேர்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஞாச நித்ய சந்நியாசி யோனத் வேஷ்டின கங்காஷதி நிர்வந்த ஓஹி மகாபாகோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. எஸ், ஞேயசே நித்ய சந்நியாசி யோனா தத்வேஷஷ்டி ந காங்க்ஷதி நிர்வந்தோ ஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்சதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா, எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில், அதாவது விருப்பமும் கொள்ளக்கூடாது, நம்ம வெறுப்பும் அடையக்கூடாது. நான் என்ன வேலை செஞ்சாலுமே we should not become agitated with that. ஹேட்டட்னஸ் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸும் டிசையர்ஸும் இருக்கக்கூடாது அதுல. சோ அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். சோ எந்த செயல் செய்தாலுமே அப்படிப்பட்டவனே வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்நியாசி, கர்ம சந்நியாசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா எல்லா இருமைகளிலும் விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையான முக்தி அடைகின்றான் அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா மோட்சகதியை அடைகின்றான். சோ அப்படிப்பட்ட ஒரு சந்நியாசி வந்து, இருமைகள் என்றால் பேலன்ஸ். ஒவ்வொருத்தருக்குமே 2 இருமைகள் உண்டு, ஒன்று பாவம் ஒன்று புண்ணியம். அந்த 2 பாவ புண்ணியங்க அக்கௌண்ட்லயும் கிளியர் பண்ணிக்கிறான். சோ அவன் எல்லா பந்தங்களிலும் அது 2 0 ஆனாதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று, அதெல்லாம் நம்ம வெல்லாதான் அந்த பேலன்ஸ் எல்லாம் 0 ஆகும். ஆக்சுவலி முழுமையான முக்தி அடைகின்றான் அப்படின்றது சொல்லி இங்க பாத்தீங்கன்னா ஹரிதாஸ் தாகூர், பேசிக்கலி இவர் வந்து ஒரு முஸ்லிம் ஆக்சுவலி. ஸோ சைத்தன்யர் காலத்துல இருந்தவர் இவர் வந்து ஆக்சுவலி. இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெனவுன்ஸ்ட், அவர் மூலம் அவருடைய கருணையால பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தர் ஆகினார், கிருஷ்ண பக்தர் ஆனார். அவர் வந்து ஹரிதாஸ் தாகூர் என்பது அவருடைய பெயர். இவருக்கு இன்னொரு பெயர் வந்து நாமாச்சாரியின் பெயர் ஆக்சுவலி. ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவை வந்து பகவானுடைய அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்வார். 3 லட்சம் தரம் சொல்லணும்னா அவ்வளோ ஈஸியான இது கிடையாது ஆக்சுவலி. ஸோ நமக்கு தான் தெரியும் இல்ல, ஒருத்தர் நல்ல இதுல முன்னேறிட்டே இருந்தாக்கா அந்த அந்த ஊர்லயே பெரிய ஆளா இருக்கிறவங்க நம்மளை விட இன்னொருத்தர் பேர் வாங்க போறாங்கன்ற அந்த இது கண்டிப்பா இது எல்லா இடத்துலயுமே உண்டு. ஸோ அதுக்காக அந்த ஊர் தலைவர் என்ன பண்றாருன்னா ஒரு ப்ராஸ்டியூட்டை வந்து அனுப்புறாரு இவருக்கு டிஸ்டர்ப் பண்றதுக்காக. ஸோ அவரும் வந்து அந்த பெண்மணி வந்த பிறகு வெயிட் பண்ணு, நான் ஜபம் முடிஞ்சிட்டு வந்த பிறகு நீ என்ன கேட்கறேன்டையோ அதை நான் செய்யறேன்னு சொல்வார். ஆனா அந்த பெண்மணி வந்து பாத்தீங்கன்னாக்கா விடிய விடிய காத்திருந்து அவர் வந்து 3 லட்சம் நாமங்களை வந்து விடியற்காலையில தான் முடிப்பார். முடிஞ்ச பிறகு அவங்க கிளம்பி போயிடுவாங்க. இது மாதிரி 3-4 நாள் வந்து பாத்தீங்கன்னாக்கா திரும்பி திரும்பி அவர் வந்து அவ வந்து வாபஸ் போயிடுவான். ஸோ அந்த அந்த ஒரு இதுலயே பாத்தீங்கன்னாக்கா அந்த பெண்மணியும் பாத்தீங்கன்னாக்கா டிரான்ஸ்ஃபார்ம்டு, ஷி கெட்ஸ் டிரான்ஸ்ஃபார்ம். அவளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சேஞ்சஸ், ஷி சேஞ்ச்ட் ஹர் செல்ஃப். ஸோ இந்த மாதிரி ஒரு பக்தியானவருக்கு நாம எவ்வளவு பெரிய தவறு இழைக்க நேர்ந்தோம் இல்லை, இது எவ்வளவு பெரிய பாவம் நடந்திருக்கும். ஸோ அப்படின்ட்டு அவரையே குருவாக ஏத்துக்கிறார் அவர் அந்த பெண்மணி. ஸோ அதுதான் பாக்குறோம் நம்ம. ஸோ ஹரிதாஸ் தாகூர் தன் இடைவிடாத கிருஷ்ண ஜப மகிமையால் வேஷ்ய ஸ்திரீயை மனம் திருத்தி கிருஷ்ண பக்தி மார்க்கத்தில் திரும்பினார். அவரையே வந்து குருவாக ஏத்திண்டார். அந்த பெண்மணி வந்து ஹரிதாஸ் தாகூரையே வந்து குருவாக ஏத்திண்டார். எஸ், 10th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. பிரம்மண்ய அதாய கர்மாணி சாங்கம் த்வக்த்வா கரோத்யஹ லிப்யதே நாச பாபனே பத்ம பத்ரம் இவம் வசா. எஸ், பிரம்மண்ய யதாய கர்மாணி சங்கம் த்யக்த்வா கரோத்யஹ லிப்யதே ந பாபேன பத்மபத்ர இவாம் வசா. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா பற்றின்றி, அதாவது பலன்கள் மேல் பற்றின்றி தன் கடமைகளை செய்பவன், பலன்களை பரம புருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் எவ்வாறு இருக்குனாக்கா இந்த பௌதிக உலக பந்தத்திலிருந்து அவன் வந்து விடுபடுகின்றான். ஏன்னா அவனுடைய செயல்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு அவனோட பந்தப்படுவது இல்லை. எவ்வாறு
தாமரை இலை மேல் நீர்த்துளி வந்து ஒட்டாம இருக்கோ அதே மாதிரிதான் அவனுடைய அந்த செயல்களுடைய விளைவுகள் அவனுடைய அக்கௌண்ட்டுக்கு வர்றதே கிடையாது. ஸோ இந்த மாதிரிதான் நம்மளுடைய செயல்பாடு இருக்கணும் ஆக்சுவலி. ஸோ தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அதே மாதிரிதான் அந்த மனிதனும் பாத்தீங்கன்னாக்கா பாவ விளைவுகள் இருந்து பாத்தீங்கன்னாக்கா விமோக்ஷனம், அதாவது எந்த பாவ விளைவுக்குமே அவன் பந்தப்படுவதில்லை. அதுதான் நம்ம அதே போல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை அப்படின்ட்டு கிளியரா வந்து பகவான் வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம பிரபுபாதா பாத்தீங்கன்னாக்கா கிரேட் ஆச்சாரியா, இவர் வந்து இவ்வளவு பெரிய இந்த இஸ்கான் இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய கண்ட்ரீஸ்ல வந்து அவர் வந்து நிறுவனம் பண்ணி இந்த சமுதாயத்துக்கு வந்து நன்மை தரக்கூடிய பல செயல்களை அவர் செஞ்சுட்டு போயிருக்கார். ஸோ பக்தி செய்வது என்பது, அதாவது பக்தி என்பது ஈஸி தான், ஆனா அதை வந்து கடைபிடிப்பது என்பதுதான் கடினம். கடைசி வரைக்கும் செஞ்சுக்கிட்டே போறோம் பாருங்க. ஸோ ஈஸியா பண்ண முடியும், ஆனா நம்ம வந்து டெய்லி பண்ணணும் அதை. அப்போ அது வந்து நமக்கு ஈஸியா இருக்கும் ஆக்சுவலி. ஸோ டெய்லி பண்றது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. நாம நினைச்சா செய்யறது கிடையாது. பகவான் நமக்கு வந்து அனுமதி கொடுப்பார், மர்சி. ஒன்லி வித் த மர்சி ஆஃப் காட் we will be able to do பக்தி. ஸோ எல்லாருமே பக்தி பண்ண முடியவே முடியாது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 18th வாசிங் மாதாஜி. வித்யா வினய சம்பன்னே பிராமண கவி அஸ்தினி சூனி சைவ சவபாகேசா பண்டிதக சமசர்த்தினகா. ஸோ அடக்கமுள்ள பண்டிதர்களுடைய குவாலிஃபிகேஷன், அவங்களுடைய திருஷ்டி எப்படி இருக்கும் அப்படிங்கறத வந்து படிக்க போறோம் இப்போ. தங்களது உண்மையான ஞானத்தின் வாயிலாக, ஸோ அடக்கமான இருக்கக்கூடிய ஒரு பண்டிதர், ஒரு ஆச்சாரியா யாரா இருந்தாலுமே அவர்கள் தங்களது உண்மையான ஞானத்தின் வாயிலாக, ஸோ உள்ளதை உள்ளபடி உணர்ந்தவராக இருக்கும் பொழுது அதனுடைய அந்த ஞானத்தின் வாயிலாக பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து எப்படி எல்லாரையுமே வந்து ட்ரீட் பண்ணுவார் அப்படிங்கறத வந்து பாக்குறோம். எல்லாருமே எப்படி வந்து அவர் வந்து ஒரு சமம் போல பார்ப்பாரா, இல்லை டிஃபரன்சஸ் இருக்குமா, இதெல்லாமே நம்ம பார்க்க போறோம் இப்போ. ஸோ கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், ஸோ ஹி இஸ் த ஹையஸ்ட் லெவல் இல்லைங்களா. நெக்ஸ்ட் பசு, யானை. பசு வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய விலங்கினத்திலே வந்து ஹையஸ்ட் ஆக்சுவலி. யானை, அப்புறம் நாய், அதை விட அதாவது அனிமல் கிங்டம்லயே லிட்டில் லோயஸ்ட் ஆக்சுவலி. நாயை தின்பவன் அப்படின்னாக்கா சண்டாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சூத்ரர்களுக்குன்னா கீழே, அதாவது ரொம்ப வர்ஸ்டான பீப்புள் ஆக்சுவலி பை த நேச்சர் பிஹேவியர். ஸோ அதாவது ஒரு கொலைக்காரன், கொள்ளைக்காரன், அந்த மாதிரி ஒரு இது. அவங்களுக்கு வந்து கருணை, பக்தி இதெல்லாமே எதுவுமே இருக்கா, ஃபுல் இக்னரன்ஸ் மோட்ல இருக்குவாங்க. அப்படிப்பட்டவர்கள் அவங்க கண்டிப்பாக அடுத்த ஜென்மம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்டவர்களுக்கு அனிமல் கிங்டம் தான். ஸோ அந்த மாதிரி இருக்க அவங்க அனைவரையுமே சமநோக்கில் காண்கின்றான். ஸோ எல்லாருமே ஈக்வி விஷன் தான். ஸோ எல்லாருமே வந்து ஒரு போலதான் பார்க்கணும். இவன் தவற இழுத்து விட்டான்ட்டு அவனுக்கு ஒரு டிஃபரன்சியேஷன், இவன் வந்து கரெக்டா இருக்கான்ட்டு ஒரு டிஃபரன்சியேஷன், அதெல்லாம் கிடையாது. ஒருவரை வந்து பார்க்கும் விதம் வந்து எல்லாரையுமே சமநோக்கோட தான் பார்க்கணும். அது அவனுடைய கர்மம், ஹி இஸ் டூயிங் ஹிஸ் திங், ஹி இஸ் எக்ஸிக்யூட்டிங். ஸோ அதுல போய் நாம வந்து டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது ஆக்சுவலி. நம்மளால முடிஞ்சா அவனுக்கு நல்ல மார்க்கத்தை சொல்லலாம், ஆனா அதை விடுத்து வந்து வி ஷுட் நாட் டிகிரேட் ஹிம். அவனை வந்து நீ குறை சொல்லி அவனை வந்து நம்ம தாழ்த்தவும் வேண்டாம், இவனை உயர்த்தி பேசவும் வேண்டாம். எல்லாரையுமே ஒரு போல வந்து நினைக்கக்கூடிய எண்ணம் தான் வந்து அடக்கமுள்ள பண்டிதர்களுடைய சுபாவம். அதுதான் நம்ம இங்க படிச்சிருக்கோம். நல்ல கற்றறிந்த ஹையஸ்ட் டிகிரி ஒரு ஆச்சாரியா அந்த லெவல் இருக்கவங்களுடைய சுபாவம் எப்படின்னா எல்லாரையுமே ஒரு போலதான் பார்ப்பார்கள் அப்படிங்கறது வந்து தே வில் ட்ரீட். அவங்களுடைய அன்பு, ட்ரீட்னா எனக்கு அவங்களுடைய அன்பு வந்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க. தட் இஸ் த வே. இது அதுக்கு இவன் வந்து இப்படி பண்ணிட்டானேன்ட்டு அவனுக்கு வந்து வெறுப்பை காட்ட மாட்டாங்க. they will treat everyone equally with the love and affection. That's it. 22 வாசிங் மாதாஜி. ஏகி சமஸ்பர்ஷா ஜா பாஹோ துக்க யோனய ஏவதே ஆத்ய அந்தவந்த கௌந்தேயா நாதேஷு ரமதே புதகா. எஸ். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க நம்ம பார்க்க போறது வந்து இந்த ஜட புலன்கள் வந்து இந்த ஞானேந்திரியங்கள் 5 விதம் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஒரு சிறு புலன் செய்யக்கூடிய ஒரு தவறு பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய லெவல்ல கூட ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இவங்கள விஸ்வாமித்திரர் கூட நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா. அவருடைய ஒரே ஒரு சின்ன தவறுனால அவருடைய தவ வாழ்க்கையிலே பாத்தீங்கன்னாக்கா ஹி கம்ஸ் டவுன் இல்லைங்களா. ஒரு சென்ஸ் ஆர்கன் செய்யக்கூடிய இஷ்யூனால அவருடைய வாழ்க்கையே தரமே வந்து கீழே இறங்கிடும்.
ஒருத்தருடைய கண்ணால், இங்க பாத்தீங்கன்னாக்கா இத்தனை பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. சோ ஒருத்தர் காதால கேட்கறது, கண்ணால பாக்குறது, நாக்கால ருசிக்கிறது, கையால தொடுறது, நாசியால நுகர்றது. சோ இதனால வந்து ஈர்க்கப்பட்டு அவர்கள் வந்து இறுதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா கஷ்டமான இதுதான் அவங்க வந்து அனுபவிக்கிறாங்க அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. இங்க யானை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்கம் இன்னொரு யானை இருக்கு அப்படிங்கிறத வந்து விஷுவலைஸ் பண்ணி, சோ அந்த கண்ணுல பார்த்தனுடைய ஒரே ஒரு அந்த புலனுடைய ஒரே ஒரு ஆக்ஷன்னாலதான் போய் அந்த பள்ளத்துல விழுந்துடுறது ஆக்சுவலி. சோ விட்டில் பூச்சி பாத்தீங்கன்னாக்கா விளக்கனுடைய வெளிச்சம், அந்த வெளிச்சத்தினால வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அந்த இது மேல வந்து விளக்கு மேல வந்து உட்காரும் பொழுது தன்னையே அதாவது இறக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு எடுத்துன்னு போயிட்டு அந்த ஹீட்ல. அதே மாதிரி மானும் பாத்தீங்கன்னாக்கா சப்தத்தை கேட்டு பாத்தீங்கன்னாக்கா போயிட்டு ஒரு சிங்கம் கிட்ட மாட்டிக்கிறது ஆக்சுவலி. சோ இது மாதிரி வந்து இங்க தேன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பூக்கள்ல இருக்கக்கூடிய அந்த தேனை வந்து கனெக்ட் பண்ணிட்டு போயிட்டு அந்த தேன் கூட்டுல வச்சாலும் இறுதியில வந்து தேனியே வந்து எல்லாமே குடிக்கிறது கிடையாது. தேனீக்கெல்லாம் அழிந்து விடுகிறது கடைசியில. அந்த தேனை வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம தான் சாப்பிடுறோம். சோ அது மாதிரி வந்து நம்ம வந்து ஒவ்வொரு புலனுடைய சக்தி வாய்ந்த ஒரு புலன் கூட பாத்தீங்கன்னா நம்மள இழுத்துன்னு போய் கீழே விட்டுரும் எப்பொழுதுமே. சோ எவ்வளவு பேலன்ஸ்டா இருக்கிறவங்களுக்கே இந்த சுச்சுவேஷன்ஸ் நடக்கிறது. சோ ஜட புலன்களின் தொடர்பினால் இது ஏன்னாக்கா இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட அந்த ஜட சக்திகளினுடைய இஷ்யூ தான். சோ வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. சோ உண்மையிலே இந்த ஜட சக்திகள் தான் செயல்படுகின்றன, இந்த ஆத்மா எதுவுமே செய்யறதில்லைன்றத அந்த ஆத்மாவை உணர்ந்தவனுக்கு புரியும் ஆக்சுவலி. இத்தகு இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றில் மகிழ்ச்சி அடைவதில்லை. சோ இந்த உலகத்துல நாம எந்த செயல் செய்தாலுமே அதுக்கு பிகினிங்கும் உண்டு, எண்டும் உண்டு. சோ நாம ஜனிக்கும் பொழுது இருந்ததுதான் ஆரம்பம், நாம உயிர் விடும் பொழுது வந்து இருக்கக்கூடியது வந்து முடிவு. கண்டிப்பாக அது நாம உயிரோடு இருக்கும்போது சில விஷயங்கள்லாம் முடிஞ்சிடும், நம்ம உயிர் போன பிறகு சில விஷயங்கள் எல்லாம் முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடு வாங்குறோம், நமக்கே ஒரு கஷ்டகாலம் வரும்போது அந்த வீடை நம்ம விற்கணும்ன்ற ஒரு சுச்சுவேஷன் போறோம் இல்லைங்களா. அதுவும் தொடங்கமும் இருந்தது, முடிவும் இருந்தது, நம்ம கையை விட்டும் போயாச்சு. அதே சில பேர் வந்து ஒரு நல்ல வீடை கட்டி வாழ்ந்திருப்பாங்க, அந்த வீட்டுல இருக்கும்பொழுது இறக்க நேரும். ஆனா அவங்க போன பிறகு அந்த வீட்டுக்கு ஓனர்ஷிப் வந்து வேற ஒருத்தர். லாஜிக்கலி நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா டெம்பரரி ஓனர்ஷிப் தான் இந்த உலகத்துல. அனைத்துமே வந்து நம்ம வந்து டெம்பரரி, ஏன்னா இந்த உலகமே வந்து ஒரு டெம்பரரி தான் அப்படிங்கிறது வந்து நமக்கு புரியணும். திஸ் மெட்டீரியல் வேர்ல்ட் இஸ் டெம்பரரி ஆக்சுவலி. இங்க எல்லாமே நம்ம விசிட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த விசிட்டை முடிச்சுட்டு நம்ம வந்து பகவந்தன் எங்க இருக்கானோ அங்க போகணும், அதுதான் நம்மளுடைய இலக்கு அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுல வந்து இது வந்து அற்பமான ஒரு மகிழ்ச்சி தான். நம்ம இங்க எல்லாமே எது நம்ம சந்தோஷமா நினைக்கிறோமோ, இந்த பௌதிக உலகத்துல வந்து நம்ம வந்து நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம எதெல்லாம் சந்தோஷமா நினைக்கிறோமோ அது எல்லாமே வந்து நித்தியமற்றது தான். ஸோ அதனால வந்து நமக்கு எந்த ஒரு நன்மையுமே கிடையாது. ஸோ உண்மையிலே நமக்கு எது சந்தோஷம் கொடுக்கணும்னாக்கா நம்ம வந்து அந்த ஆன்மீக உலகத்தை அடைவதற்கான மார்க்கத்தை நாம வந்து எட்டி பிடிச்சா அதுதான் நமக்கு வந்து நித்தியமான ஒரு உலகத்துக்கு எடுத்துன்னு போய் சேர்க்கும். ஸோ அதனால நம்ம பக்தியில தான் நம்மள வந்து அந்த நிலைக்கு எடுத்துட்டு போக முடியும். ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் டூ பக்தி. ஸோ மனதளவுல கூட பாத்தீங்கன்னாக்கா காலையில நம்ம எழுந்து குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு 2 ரவுண்டு 3 ரவுண்டு மகாமந்திரம் சொல்லிட்டு போனா கூட மனசுல வந்து சதா சர்வ காலம் பகவானை தியானிக்க நம்மளால முடியும். அதுக்கான ஃபோக்கஸ் வந்து இருக்கணும், அதாவது ஒரு நிலைப்படுத்தணும் மனசை. எப்பவுமே சதா சர்வ காலம் பக்தியை வந்து மனசுல வந்து நம்ம நிலை நிறுத்தணும்னாக்க கண்டிப்பாக நம்ம வந்து பகவானுடைய இடத்துல போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இங்க புத்தி உடையவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க நடக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா லாப நஷ்டம் இன்ப துன்பம் எதுவா இருந்தாலும் சமநோக்கோட எடுத்துட்டு போயிடுவான். ஸோ அவன் வந்து இதெல்லாமே டெம்பரவரி அப்படிங்கறத அந்த இது உணர்வு என்பது அவனுக்கு அந்த ஞானம் என்பது உண்டு. நெக்ஸ்ட் 23 வாசிங்க மாதாஜி. சக்னோதி ஹைவ யசோடும் பிரக் சரீர விமோஷனாத் காம க்ரோதாத் பவம் தேகம் சயுக்தக சசுகி நரக. எஸ். சோ ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜட புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலே அவன் மகிழ்ச்சின்னு இருப்பான். இந்த உடலுக்கு வந்து 9 கதவுகளை கொண்ட நகரம் அப்படின்ட்டு நமக்கு ஒரு பேர் உண்டு. தட் இஸ் த 9 gates ஆஃப் த சிட்டி. ஸோ இந்த உடல் வந்து ஒரு நகரம், இதுல 9 கதவுகள் இருக்கு. ஸோ 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசிகள், ஒரு வாய், இதோட 7. அதுக்கப்புறம் வந்து பிறப்பு உறுப்புகள், அதுக்கப்புறம் வந்து
கழிக்கும் உறுப்புகள். இந்த 9மே வந்து நமக்கு வந்து கதவுகள் தான். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ஞானம் என்னும் ஒளியிலால வந்து நம்ம வந்து we have to illuminate, பிரகாசப்படுத்தணும். அப்பதான் வந்து நம்ம அஜ்ஞானத்துக்கான கதவை நம்மளால க்ளோஸ் பண்ண முடியும். அவ்வாறு நாம செய்யாம நாம வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய செயல்களுக்கெல்லாம் இந்த கண் என்ன பார்த்தாலும் அனுமதிப்பது, இந்த காது என்ன கேட்டாலும் அனுமதிப்பது, இந்த வாய் எது பேசினாலும் கிவிங், தட் இஸ் அலோவிங் டு டூ, அதாவது அனுமதிப்பது. ஸோ இந்த மாதிரி வந்து if you are giving the permission to do whatever things, திஸ் ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்கள் செய்யறதுக்காக நம்ம எல்லா பர்மிஷனும் நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஆப்வியஸ்லி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்திலேயே மனிதனாகவோ இல்லை விலங்காகவோ தான் நம்ம பிறக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனாலதான் நம்ம யோசிச்சு செய்யணும் எது செஞ்சாலுமே. ஸோ ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு, நாம் எல்லாருமே இந்த உடலை விட்டு நீங்கிறதுக்கு முன்பு ஜட புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக நம்ம மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டுப்படுத்த முடியலைனாக்கா இந்த கண் என்ன பாக்குறதோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துரும், இந்த கால் எங்க போகணும்னு நினைக்கிறதோ அங்க போய் சேர்ந்துரும். அது நன்மை பயக்கக்கூடிய இடமா, அதாவது கோயிலுக்கு போறோமா இல்லை நம்ம ஹோட்டல் பாருக்கு போறோமான்றது வந்து இட் டிபெண்ட்ஸ். ஆக்சுவலி நம்ம மனசை பொறுத்துதான். மனசை நம்ம கட்டுப்படுத்தணும்னா நம்ம டெம்பிளுக்கு போகலாம். மனசை கட்டுப்படுத்தவில்லை என்றால் ஆசையினால என்ன பண்றோம், நம்ம உந்தப்பட்டு நம்ம வந்து பாருக்கு போகும். ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மனசுதான் காரணம். ஸோ அது எதனால, மனசு எதனால இயங்குகிறது? ஆசை, காமத்தை போன்ற ஆசை, பேராசை ஆக்சுவலி. ஸோ அதை நம்ம அடைய முடியலன்னா அது கோபமாக மாறிவிடுகின்றது. ஸோ இது எல்லாமே இந்த மனசுனால வரக்கூடிய ஒன்று. அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலே அவன் ஒருவன் இதை எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமா நின்னுட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்திலே இருக்கும் பொழுதே அவன் வந்து சந்தோஷமாக அவன் விடுதலை அடைந்த ஆத்மாக ஆகி விடுகின்றான். சோ பிரம்ம நிலையை அடைகின்றான். அதுக்கப்புறம் அவன் இந்த உலகத்திலேயே பாத்தீங்கன்னாக்கா தான் யார் என்பதை உணரக்கூடிய தன்மை, செல்ஃப் ரியலைசேஷன் அவனுக்கு கண்டிப்பாக முழுமையாக தெரியறது. பகவானை பார்க்கக்கூடிய மார்க்கமும் அவனுக்கு உண்டு, பேசக்கூடிய மார்க்கமும் அவனுக்கு கிடைக்கும். சோ இந்த உலகத்திலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். சோ அவனால இந்த உலகத்திலேயே வந்து இன்பமாக இருக்க முடியும். சோ 29th வாசிங்க மாதாஜி. கோப்தாரம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் ஜாத்வா மாம் சாந்திம் ருச்சதி. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி வந்து ஒருவன் வந்து இந்த பௌதிக உலக துயரத்திலிருந்து எப்படி விடுபட முடியும், ஸோ எவ்வாறெல்லாம் நாம் பகவானை வந்து நம்ம வந்து சேவிக்கின்றோமோ, அவரை பற்றி நினைக்கின்றோமோ, அது பேஸ்டு தான் நமக்கு வந்து இந்த துயரங்கள்ல இருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்கிறது. ஸோ அதை சொல்றதுதான் இந்த ஸ்லோகம். ஆக்சுவலி எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும் பகவான் தான் வந்து யக்னேஸ்வரன். நாம எந்த யாகம் செய்தாலுமே அனைத்து பலன்களும் அவருக்கு தான் சமர்ப்பணம். அது இதுதான் உண்மை வேதங்கள் பிரகாரமே. ஆனா நம்ம வந்து நினைக்கிறது வந்து நாம செஞ்சதுனாலதான் நம்ம சந்தோஷம் நினைக்கிறோம். நம்ம அது கிடையாது. அவர் மகிழ்ச்சி உற்றால் நமக்கு நன்மைகள், அவருடைய அனுகிரகம் என்பது நமக்கு கிடைக்கின்றது. அதனால நாம வந்து சந்தோஷமா இருக்கலாம். சோ நம்மளும் பாத்தீங்கன்னாக்கா அந்த யாகங்கள்ல உட்கார்ந்து பங்கேற்கும் பொழுது மனசு கூட நமக்கு வந்து இன்டர்னல் பியூரிட்டி கண்டிப்பாக நடக்கிறது. வில் கெட் மோர் சாட்டிஸ்ஃபைடு, அதாவது திருப்தி என்ற அந்த நிலைக்கு நாம வந்து கண்டிப்பாக தள்ளப்படுகின்றோம். சோ எல்லா யாகங்களையும் தவங்கள் அப்படின்னா இந்த காலத்துல வந்து நம்ம வந்து தவம் பண்றதுக்கு எல்லாராலையும் முடியாது இல்லையா, நாம எல்லாம் சன்னியாசி ஆக முடியாது. சோ ஒண்ணு பண்ணலாம், நம்ம ஜபம் பண்ணலாம். சோ தவங்க அந்த ஜபத்தினுடைய பலன் கூட பகவானுக்கு தான் போய் சேரும். இறுதியில அனுபவிப்பவன் என்றவன். ஏன்னா இந்த உடல் ரூபமே அவர் இருக்கும் பொழுது நாம எல்லாம் ஒரு கை காலு ஒரு ஃபிங்கர் அந்த மாதிரிதான் நம்ம எல்லாருமே. we are all part of him. அவ்வளவுதான், ஒரு சின்ன அணு ஆத்மா சைஸ் தான். சோ எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், சோ அனைத்து லோகங்களை படைத்தவரே அவர்தான், ரட்சிப்பவரும் அவர்தான், கண்ட்ரோல் பண்றவரும் அவர்தான், இறுதியில வந்து அழிப்பதும் அவர்தான். சோ அழிக்கும் பொழுது எல்லா அண்டங்களும் அவருக்குள்ளேயே போய் அடங்குவதும் இது நம்ம நிறைய இடத்துல நம்ம கேட்டிருக்கோம். ஆத்தன்டிக்கா இருக்கக்கூடிய குரு பரம்பரையிலிருந்தே நம்ம நிறைய இடங்கள்ல கேட்டிருக்கோம். எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன். ஸோ நிறைய இடத்துல ஃப்ரெண்ட்ஷிப் தான் அவர் வந்து பார்த்திருக்காரு. ஃப்ரெண்ட்ஷிப்ல நம்ம வந்து பகவானை ஃப்ரெண்டாவே ஏத்துக்கலாம்.
பாகவதத்துல அவருடைய லீலைகள் எல்லாம் நிறைய படிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு நண்பனா நிறைய பேரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தாசனாவும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா மாதுரிய ரசா, கான்ஜுகல் லவ் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து பேரண்டல்ல வந்து யசோதா தாயார். ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரிலேஷன்ஷிப்ல தான் அவர் வந்து நமக்கு வந்து நம்ம யார் வேணாலுமே வந்து பக்தி பண்ணலாம், பக்தி பண்றது சுலபம். ஆனா அவரையே நம்ம வந்து நம்ம இதுக்கு அதாவது அந்த இதுல வந்து பிரேமையில போயிட்டு பக்தி பண்றது என்பது அவரை நம்ம கூட்டிட்டு வர்றது ரொம்ப சிரமமான காரியம். அது அது அடையிறது அது எல்லாத்துக்குமே வந்து பகவான் வந்து அனுகிரகிப்பது கிடையாது. ஆனா பக்தி பண்றத வந்து அவர் கண்டிப்பாக ஏத்துக்கிறார். ஆனா பிரேம பக்தி பண்ணும் பொழுது ஏன்னா அவர் நம்ம கிட்ட வந்துருவாரு. அதனால வந்து சாமானியமா அவர் வந்து அந்த அந்த அனுமதி வந்து கொடுக்கறது கிடையாது. நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன். சோ பகவானை பற்றிய முழு உணர்வு, அதாவது நம்ம பக்தியில இருக்கும் பொழுது he is the highest authority, he is the அனாதி காலத்திலிருந்து இருந்தவர் அவர்தான். சோ அதாவது பிரம்ம சமீதால கூட பாத்தீங்கன்னாக்கா பிரம்மர் பாடி இருக்காரு ஆக்சுவலி. சோ ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தக சர்வகாரிய காரணம். காரணங்கள் எல்லா காரணங்களுக்கும் காரணம் அவர்தான், காரணகர்த்தாவை. பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக, இதுல இருந்தே தெரியாது he has a form. அவர் he is not only எனர்ஜி மாத்திரம் கிடையாது, அந்த எனர்ஜியே உள்ளடக்க இருக்கக்கூடிய எனர்ஜெட்டிக் பர்சன் அவர் தான் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆதிர் கோவிந்தக, அனாதி காலத்திலிருந்தே இருந்தவர் கோவிந்தர். சர்வகாரிய காரணம், அனைத்து காரியங்களுக்குமே காரணமாக இருப்பவர் அவர்தான் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மர் பாடியிருக்காரு. சோ அப்படி இருக்கும் பொழுது என்னை பற்றி அந்த உணர்வு நமக்கு தெரியணும். he is அனாதி அப்படிங்கறது வந்து நமக்கு தெரிஞ்சுக்கணும். சோ அனாதி மீன்ஸ் who is unborn அப்படிங்கிறது தான் அர்த்தம் ஆக்சுவலி. அவர்கிட்ட இருந்துதான் எல்லாமே தோன்றியது அப்படிங்கறத வந்து நமக்கு தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே வேதங்களுடைய ரெஃபரன்ஸ் ஆக்சுவலி. சோ எதுக்குமே சாஸ்திரிக் ரெஃபரன்ஸ் இருக்கணும் நமக்கு. when something is told we should have a strong proof that நம்ம சாஸ்திரிக் ரெஃபரன்சஸ் வச்சுதான் நம்ம வந்து அதை நம்பணும். இங்க ஸ்வயம் பகவானே இங்க சொல்றதுனால பகவத்கீதை இஸ் ஃபுல் ஆத்தென்டிக். இதுல எந்த ஒரு இதுலயுமே நம்ம வந்து டவுட் பட வேண்டிய அவசியமே கிடையாது. we should blindly, எப்படி ஒரு தாய் வந்து இவர்தான் உன்னுடைய தந்தை அப்படின்ட்டு அந்த குழந்தைக்கு சொல்லும் பொழுது அதுல எந்த ஒரு டவுட் இல்லாம அந்த குழந்தை ஏத்துக்குதோ, அந்த மாதிரிதான் நாம கூட பகவான் சொன்ன ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து ஆத்தென்டிக்கா எடுத்துட்டு அதுல நம்ம வந்து வி ஷுட் நாட் கெட் டவுட்ஸ், வரவே கூடாது. அதுல புரிஞ்சுக்கிறதுல டவுட் வரலாம், ஆனா அவருடைய ஆளுமையை பற்றியும் அவரை பற்றிய அவருடைய நிலையை பற்றியும் நாம வந்து எப்பவுமே வந்து டவுட் படவே கூடாது. அது மிகவும் தவறான ஒன்று, குற்றம். தெர் ஆர் அஃபென்சஸ் இருக்கு, அதாவது அபராதங்கள்னு சொல்லுவாங்க. சோ அதுல அது ஒரு அபராதம். உயர்ந்த ஆளுமையே நம்ம வந்து சந்தேகிக்க கூடாது. அது மிகவும் தவறு ஆக்சுவலி. சோ அப்படி என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்கள் இருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். கண்டிப்பாக ஜட துயரங்களை அவன் விடுபடுவான். ஏன்னா அவன் தான் பக்தியில போயிடுறான்ல. ஒன்ஸ் யூ என்டர் இன்டு பக்தி, உங்களுக்கு எது நடந்தாலுமே அதை நீங்க ஈஸியா எடுத்துக்க போறக்கூடிய மனப்பக்குவத்தை நீங்க அடைந்திருப்பீங்க. ஸோ ஆப்வியஸ்லி அது துயரமா இருந்தாலும் அது உங்களுக்கு துயரமாகவே தெரியாது. ஸோ தட் இஸ் அதுதான் மனம் கொள்ளும் நிலை. ஸோ இந்த மனது பார்த்தீங்கன்னாக்கா இட் இஸ் த கிரேட்டஸ்ட் ஃப்ரெண்ட் இந்த எவர் ஃபார் எனி ஒன், அண்ட் இட் இஸ் த வர்ஸ்ட் எனிமி கூட. ஸோ இந்த வர்ஸ்ட் எனிமியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்க தான் வர்ஸ்ட் எனிமையா எடுத்துட்டு போவாங்க. அதே சத்துவகுணத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா சுத்த சத்துவ நிலை அந்த இதுக்கு போகிறதுக்கு வந்து மார்க்கத்துக்கு ட்ரை பண்ணுவாங்க. சோ நாம் ஆப்வியஸ்லி அந்த பக்தியில முன்னேறும் பொழுது பகவான் நமக்கு எந்த கஷ்டம் கொடுத்தாலுமே அதை வந்து பேலன்ஸ் பண்ணிட்டு போகக்கூடிய மனசு நமக்கு கொடுப்பார் ஆக்சுவலி. ஸோ இதோட வந்து நம்ம வந்து இந்த சாப்டர் வந்து முடியறது. ரொம்ப ஸ்மால் சாப்டர். நான் இப்போ வந்து உங்களுக்கு ஐ வில் டீச் யூ எப்படி நீங்கெல்லாம் வந்து ஜபம் பண்ணணும் அப்படிங்கறது வந்து நான் சொல்றேன். நீங்க ஜபமாலை நீங்க வந்து வாங்கியிருந்தீங்கன்னாக்கா ஆன்லைன்ல, ஸோ இந்த பெருசா இருக்கக்கூடிய இந்த இதுல வந்து நம்ம கையை விட்டுட்டு இந்த ஃபோர் ஃபிங்கரை வந்து நம்ம வந்து தனியா விட்டுட்டு, ஸோ யூ கேன் டை லைக் திஸ். ஸோ தட் இந்த பேக்ல எதுக்கு நம்ம இந்த பேக்ல போடுறோம்னாக்கா இந்த துளசி மணிகள் எதுவா இருந்தாலுமே வந்து கீழே படக்கூடாது. இட் ஹேஸ் இட்ஸ் குட் குவாலிட்டி இல்லைங்களா?
இந்த துளசி மணியை வந்து நம்ம வந்து கீழே விழாம பாத்துக்கணும் ஆக்சுவலி. ஸோ இந்த மாதிரி வந்து பேக்ல விட்டுட்டு இந்த ஃபிங்கரை வெளியே விட்டுட்டு, ஸோ இப்போ நான் இதை எடுத்துட்டு உங்களுக்கு அந்த எப்படி பண்றதுன்றதை காட்டுறேன். இது இப்படி கட்டணுன்றதுக்காக உங்களுக்கு நான் சொல்லினேன் நான். ஸோ இந்த பேக் இல்லாதவங்க கூட பாத்தீங்கன்னாக்கா, ஸோ டோன்ட் புட் த பீட்ஸ் டவுன். இந்த தரையில படுற மாதிரி நீங்க வந்து ஜபத்தை செய்யக்கூடாது. ஸோ அட்லீஸ்ட் இந்த மடி மேல வச்சுட்டாவது நீங்க வந்து செய்யணும். ஸோ இது வந்து 108 மணி இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஜபமாலை இது. ஆக்சுவலி நான் இது வாங்கி 1.5 இயர்ஸ்க்கு மேல ஆச்சு ஆக்சுவலி. பிஃபோர் நான் இந்த பகவத்கீதை செஷன் ஜாயின் ஆகிறதுக்கு முன்னாடியே. ஸோ எனக்கு இது என்னன்னு தெரியாது. ஆனா ஹரே ராம ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொன்னா நல்லதுன்றதுக்காக இந்த துளசி மாலையை வாங்கிட்டேன் நான் ஆக்சுவலி. தட் வாஸ் அ திங் ஐ டிட் ஆக்சுவலி. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் இந்த பகவத்கீதை கிளாஸ் இதெல்லாம் அட்டென்ட் பண்ணேன். ஆனா எப்படி எப்படி சொல்லணும்ன்றதெல்லாம் இங்க வந்த பிறகு கற்றுட்டேன் நான். ஸோ இந்த பெரிய பீடு இருக்கு இல்லைங்களா, இது வந்து கிருஷ்ணா பீட், இதுதான் சாட்சி பீட். இது மேல நீங்க வந்து ஜப மந்திரத்தை சொல்லக்கூடாது. இதை விட்டுட்டு தான் நீங்க வந்து, ஸோ இந்த சின்ன யூ கேன் டேக் ஈக்குவல் ஸ்மால் சைஸ் இருக்கிற பீட் உங்களுக்கு எப்படி இதுவோ அது மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ நான் வந்து இந்த இதுக்கு வராதுக்கு முன்னாடியே நான் பெரிய மாலை வேணுன்றதுக்காக நான் இது வாங்கினேன். இதை வந்து நீங்க கழுத்துல அணியக்கூடாது. ஸோ இதை வந்து நீங்க கழுத்துல அணியவே கூடாது. இது வந்து அதாவது சொல்லிட்டு நீங்க ஒரு இடத்துல நீட்டா சுத்தமான இடத்துல வச்சுக்கணும். ஸோ நான் ஜென்ரலா பூஜை ரூம்ல வச்சுக்குவேன். ஸோ வாட் எவர், ஏன்னா இது துளசி இல்லைங்களா, இட் ஹாஸ் இட்ஸ் ஓன் பியூரிட்டி. அதனால வந்து இதை வந்து ஜாக்கிரதையா வச்சுக்கணும். ஸோ இந்த மணியை இந்த மணி மேல வந்து நீங்க வந்து இந்த 3 விரல் மேல வந்து இந்த மணியை ஒரு மணியை பிடிச்சிட்டு அந்த தம்பை வந்து அது மேல பிடிச்சிக்கிட்டு நீங்க வந்து இங்க ஐ திங்க் இந்த 3rd சாப்டர்ல தான் நினைக்கிறேன் உங்களுக்கு அந்த மகா மந்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா பஞ்சதத்துவ மந்திரம் இருக்கு. ஸோ அந்த பஞ்சதத்துவ மந்திரம் கூட வேணும்னா ஐ திங்க் கிருஷ்ணா பிரபுவை நான் போட சொல்றேன் நான். ஹி வில் புட் இட் ஆக்சுவலி. ஸோ நீங்க அந்த பஞ்சதத்துவ மந்திரத்தை நோட் பண்ணிட்டு ஒரு மாலை செய்யும் பொழுது ஃபர்ஸ்ட் மணிக்கு நீங்க அதை சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசதி கௌர பக்த விருந்தா 5 குருமார்களுக்கு நாம பணிவாக நம்மளுடைய நமஸ்காரங்களை சொல்கின்றோம். ஏன்னா மந்திரத்துல நாம் ஏதாவது சொல்லும் பொழுது தவறு இழைத்து விட்டால் ஸோ அவங்க குருக்கள் வந்து எப்பவுமே வந்து நம்மளை வந்து ரட்சிப்பாங்க. அதுல இருந்து நமக்கு வந்து பாவங்கள் எதுவும் சேராம அவங்க பாத்துக்குவாங்க. அதுக்குதான் நம்ம வந்து அந்த பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லுவது. ஒண்ணு நம்ம நமஸ்காரம் செய்யறோம் அவங்களுக்கு, இன்னொன்னு அவர்கள் வந்து நாம செய்யக்கூடிய ஜபத்துல நாம தவறு இழைத்தாலும் அதனால வரக்கூடிய பாவங்கள் இருந்து நமக்கு வந்து நம்ம வந்து விடுதலை அடைகின்றோம். அது பாவ அக்கௌண்ட்ல வராம அவங்க பாத்துக்குவாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹரே கிருஷ்ணா கண்களை மூடிக்கொண்டு சொல்லக்கூடாது. கண்களை மூடிட்டீங்கன்னாக்கா தூங்கிடுவீங்க. அதே மாதிரி வந்து மனசுக்குள்ளேயும் சொல்லக்கூடாது. தெர் இஸ் அ பாசிபிலிட்டி தட் யூ வில் ஸ்லீப். தூங்குறதுக்கான சான்சஸ் நிறைய உண்டு ஆக்சுவலி. ஸோ அதாவது இந்த நாசி இருக்குல்ல, நாசியை வந்து ஃபோக்கஸ் பண்ணி வச்சுக்கணும். நீங்க இந்த 2 கண்களுமே இந்த நாசியை ஃபோக்கஸ் பண்ற மாதிரி வச்சுட்டு ஸோ நீங்க வந்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லிட்டு முழுசா அந்த மந்திரம் சொன்ன பிறகுதான் அடுத்த மணிக்கு போகணும். இதுல பாதி சொல்லிட்டு இதுல பாதிக்கு நம்ம மூவ் பண்ணக்கூடாது. ஸோ தட் இஸ் யூ ஆர் நாட் கம்ப்ளீட்டிங் த ஃபுல் மந்திரம் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ நெக்ஸ்ட் வந்து மறுபடியும் வந்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஸோ இவ்வாறு நீங்க வந்து சொல்லிட்டே வரும்பொழுது யூ வில் பி இந்த 108வது மணி வந்து சேருவீங்க இல்லைங்களா. ஸோ இந்த 108வது மணி வந்து சேரும் பொழுது நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, நீங்க வந்து மறுபடியும் வந்து இதை கிராஸ் பண்ணி வர வேண்டாம். இப்படி திருப்பிக்கிட்டு நீங்க வந்து எங்க ஸ்டார்ட் பண்ணீங்களோ அங்கிருந்து சொல்லலாம். இல்ல நீங்க வந்து எங்க முடிச்சீங்களோ அங்கிருந்து கூட நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணி சொல்லலாம். மீண்டும் அந்த பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லிட்டு தான் அந்த ஜபத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இவ்வாறாக 16 ரவுண்ட்ஸ் பண்ணும் பொழுது ஐ திங்க் பிரபுபாதா வந்து சொல்லிட்டு போயிருக்காரு, there is a very opportunity for the மோக்ஷத்துக்கு அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லி போயிருக்காரு. அதனால்தான் வந்து இஸ்கான்ல வந்து எங்கேயுமே வந்து 16 ரவுண்ட்ஸுக்கு வந்து எப்பவுமே சொல்லுவாங்க. டீச் பண்றதுக்கு கூட நீங்க வந்து 16 ரவுண்ட்ஸ் பண்ணணும். தட் இஸ் த எலிஜிபிள் கிரைட்டீரியா. ஒரு டீச்சர் ஆகிறதுக்கு கூட இங்க வந்து 16 ரவுண்ட்ஸ் வந்தாக்கதான் அவங்க வந்து they will allow. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க யூ கேன் டூ தட். ஸோ இதை வந்து நீங்க சுத்தமான இடத்துல வச்சுக்கணும். இந்த ஃபிங்கர் வந்து இதோட ஒட்டிக்க கூடாது. இது வந்து ஈகோவை குறிக்கும், அடுத்தவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடியதுதான் இந்த விரல். அதனாலதான் இந்த விரலை வந்து தூரமா, நம்மளுடைய அகங்காரத்தை வந்து நம்ம விலக்கி வைக்கணும்னா இந்த ஃபிங்கரையும் நம்ம தூரமா தான் வைக்கணும்.
ஸோ இது வந்து நம்ம ஸ்லோவா நாம டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு இது. ஸோ தெர் ஆர் 6 டைப் ஆஃப் திங்ஸ் விச் யூ வில் பெனிஃபிட். அதுல ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னாக்கா யூ வில் ஃபீல் வெரி லைட். இந்த மகா மந்திரத்தை நீங்க ஜெபிக்க ஜெபிக்க நீங்க வந்து உங்க மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா லேசாகிறத உங்களால உணர முடியும். ஸோ இது நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பாக இது காலையில பிரம்ம முகூர்த்தத்துல செஞ்சா மிகவும் உத்தமமான ஒன்று. இதுக்கு எந்த சமயத்துல சொல்லணும்ன்ற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. தட் இஸ் நத்திங் லைக் தட். ஸோ எந்த சமயம் வேணாலும் நீங்க உட்காந்து சொல்லலாம். 16 ரவுண்ட் வந்து 4 விதமா, அதாவது பாத்தீங்கன்னா காலையில, மத்தியானம், சாயங்காலம், நைட், அந்த 4 ரவுண்ட்ஸா கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் ஒருத்தர் இறந்துட்டா கூட அந்த இடத்துல கூட நீங்க மகா மந்திரம் சொல்லலாம். ஸோ ஐ திங்க் ஃபார் லேடிஸ் வந்து டியூரிங் தேர் மந்த்லி சைக்கிள்ஸ் அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா துளசி மாலையை தவிர வேற எந்த மாலை வேணாலும் யூஸ் பண்ணி ஜபம் பண்ணலாம். தெர் இஸ் நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஆக்சுவலி. ஸோ இந்த மந்திரத்துக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. இந்த மந்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா டைம் எதுவுமே கிடையாது. இப்ப காயத்ரி மந்திரம் எடுத்துட்டீங்கன்னாக்கா there is a particular time. ஸோ we can proceed. இப்ப நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். ஸோ I have got through my சிக்ஷா குரு. ஸோ அதே மாதிரிதான் நானும் உங்களுக்கு கொடுக்குறேன். இது நீங்களும் என்ன பண்ணுங்க, யூ ஹாவ் டு ஸ்டார்ட் ஆக்சுவலி. இப்போ டெய்லி நம்ம 6 ரவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போறோம் இல்லைங்களா? ஸோ அலாங் வித் மீ யூ ஆர் சாண்டிங் ஆல்ரெடி. ஸோ அந்த சாண்டிங்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா யூ கேன் மூவ் ஃபார்வர்ட் ஆக்சுவலி. ஓகேங்களா? ஸோ காலையில செய்யுங்க, தட் வில் பி குட். முடியல எனக்கு காலையில வந்து எனக்கு நிறைய வேலை இருக்குன்னா யூ கேன் டூ இன் ஆஃப்டர்நூன் ஆல்சோ, ஈவினிங் ஆல்சோ, நைட் ஆல்சோ. பட் தூங்காம செய்யணும். அதுக்கப்புறம் ரொம்ப லவுடா வாய்ஸா பேசக்கூடாது. அதாவது நீங்க வரக்கூடிய அந்த சப்தத்தினுடைய சவுண்ட் லெவல் எப்படி இருக்கணும்னாக்கா ஒன்லி உங்க காது கேட்கிற மாதிரி இருக்கணும். ஸோ உங்களுடைய ஃபோக்கஸ் பாத்தீங்கன்னாக்கா இந்த மந்திரத்து மேல மட்டும்தான் இருக்கணும். வேற எதுவுமே நீங்க ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. யூ ஹாவ் டு ஃபோக்கஸ் ஒன்லி அந்த மகா மந்த்ரா. நீங்க உச்சாரணம் பண்ணும்போது சுத்தி என்ன நடந்தாலுமே இந்த மகாமந்திர ஜபத் மேல வந்து நீங்க ஃபோக்கஸா இருக்கணும். தட் இஸ் த ஒன்லி திங் யூ ஹாவ் டு ஃபாலோ. ஹோப் ஐ திங்க் இது வந்து நீங்க மூவிங்ல இருக்கும் பொழுது, இப்போ ஏதாவது டியூவல் வேலை செய்யும் பொழுது பண்ணவே கூடாது. அது வந்து சங்கீர்த்தனமா நீங்க பாடலாம். ஸோ சமைக்கும் பொழுது ஹரே கிருஷ்ணா நம்ம பாட்டு மாதிரி பாடலாம். அது வந்து அக்கௌண்டபிலிட்டி வராது. ஆனா ஒரு இடத்துல நின்னுட்டோ இல்ல உக்காந்துட்டோ இல்ல நடந்துகிட்டோ இதை மட்டுமே ஒரு வேலையா எடுத்துன்னு செய்யணும். ஸோ எஸ், கவுண்டிங் கண்டிப்பாக ஹேண்ட்ஸ்ல செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கவுண்ட் மிஸ் ஆகும். யூ ஷுட் நாட் இனிஷியல் ஃபேஸ் நீங்க வந்து இப்படி பண்றது இந்த இது வேண்டாம். தட் இஸ் நாட் த ரைட் வே டு டூ. நம்ம இங்க வந்து ஜஸ்ட் ஃபார் பிராக்டிஸ் நம்ம சொல்றோம். தட் இஸ் நாட் குட் ஆக்சுவலி. ஸோ நீங்க வந்து மணியோட சொல்லும் பொழுது இட் ஹாஸ் இட்ஸ் ஓன் வைப்ரேஷன், பாசிட்டிவ் எனர்ஜி கேரி ஃபார்வர்ட் ஆகும் உங்களுக்கு. ஸோ யூ ஹாவ் டு டூ வித் த மணி. தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஹோப் ஐ திங்க் அத்தியாயம் முடிக்கலாமா மாதாஜி? Yes. Okay. Om Tat Saditi Srimad Bhagavad Gita Upanishadsu Brahma Vidyayam Yoga Shastre Krishna Arjuna Samhare Karma Sannyasa Yoga Nama Panchamo Adhyayah. Krishna. Okay. So Krishna பரமாத்மாவின் அறிவுரைப்படி கீழுள்ளவற்றில் எது சிறந்தது? கடமையற்ற மறுத்தல், கடமைகளை பக்தியுடன் செய்தல், கடமைகளை பற்றுடன் செய்தல், மேலுள்ளவை அனைத்தும். சோ அடுத்தது வந்து யார் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முக்தி அடைகின்றனர்? அதாவது லட்சியவாதி, உண்மையானவர், அதுக்கப்புறம் அறிவாளி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இருமைகளில் இருந்து விடுபட்டவர். சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா தான் செய்யும் செயல்களின் முடிவுகளை யாரிடம் அர்ப்பணிக்க வேண்டும்? தேவர்களுக்கு, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு. அவரே முழு முதற் கடவுள். மேலே உள்ள இரண்டும் நன் ஆஃப் த அபோவ், அதாவது மேலே எதுவும் இல்லை, மேலே உள்ள எதுவுமே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா கீழ் உள்ளவற்றில் எது நிரந்தர மகிழ்ச்சியை தரக்கூடியது? கிருஷ்ண உணர்வில் மகிழ்ச்சி அடைதல், பொருள் இன்ப மகிழ்ச்சி, யோக சித்தி அடைந்ததால் ஏற்படும் மகிழ்ச்சி, மேலே எதுவும் இல்லை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ஹவு வி கேன் அட்டைன் பீஸ், ஒருவன் எவ்வாறு அமைதி அடைகின்றான்? நாத்திகராக ஆகும் பொழுது, உடற்பயிற்சி செய்வதால், ஆசைகளை உள்ளடக்கி இருக்கும் பொழுது, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் மேன்மையான கட்டுப்பாடான என் மற்றும் பக்தர்களின் உற்ற நண்பன் என்று அறிந்து கொள்ளும் பொழுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ஹரிதாஸ் தாகூர் தன் ஜபம் முடியும் வரை விலைமாது அவ்விடத்தில் இருக்குமாறு கூற காரணம் என்ன? அவர் எதுக்கு அந்த மாதிரி சொன்னாரு? அவளின் கோரிக்கையை தவிர்க்க, அவளை வெறுப்படைய செய்ய, அவரது ஆன்மீக சக்தியை அவள் அறிந்து கொள்ள செய்வதற்காக,
அந்த பெண்ணிற்கு மனமாற்றம் ஏற்பட்டு அவள் ஆன்மீக வழியில் சரியாக செயல்பட வேண்டும் என்று அவர் எண்ணினார். அடுத்து பாத்தீங்கன்னாக்கா 3 நாட்களுக்கு பின் விலைமாதுவின் மனம் மாற காரணம் என்ன? ஹரிதாஸ் தாகூர் பிரபுவின் அசைக்க முடியாத மன வலிமை விலைமாதுவின் மனதை மாற்றியதோடு அவரே தன் ஆன்மீக குரு என்று உணர வைத்தது. ஹரிதாஸ் தாகூர் அவர்களின் சக்தி அவளது மனதை மாற்றியது. எஸ், பண்ணுங்க. பிரபா தாமோதர் மாதாஜி, சந்தோஷ் யுவராஜ் பிரபு, உங்களுக்கு டவுட்ஸ் எல்லாம் இருந்தா நீங்க சாட்ல போடுங்க. I have a suggestion. I guess we can think of reciting the entire slogas in each chapter before start of the class along with translation in Tamil. It may take time, Prabhu. Translation oda kandipa panna mudiyadu. You know, I am doing advanced classes second level ku 2.5 hours edukren nan or full chapter edukkiradhukku. So along with Tamil explanations, I am doing that. It is not easy, Prabhu. Slokam recitation at least you can do. That is not an issue. So you can start actually. If 54 beats are there, you do it twice, Mataji. So Mataji is counting Jabamala 107. If you exclude center beat, excluding center beat, it is 108 actually. Can we do counting? Use your hands under a towel. No, Prabhu. Ninga hand la venda. You do it with the beats. That will give you more. உங்களுக்கு transformation, உங்ககிட்ட positive energy plus உங்களையே வந்து மாற்றம், உங்ககிட்ட ஒரு மாற்றம் வரணும்னா that will be through only beats. So அதை நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பாக நீங்க வந்து you have to do it actually. Yes. So கிருஷ்ண பரமாத்மாவின் அறிவுடைப்படி கீழுள்ளவற்றில் எது சிறந்தது? Work with devotion. That is the good thing. 82% right. Good actually. பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று முக்தி அடைகின்றார் யார்? இருமைகளிலிருந்து விடுபட்டவர். 2 அக்கௌண்ட்டும் கிளியர் ஆனாதான் நமக்கு. நெக்ஸ்ட் வந்து தான் செய்யும் செயல்களின் முடிவுகளை யாரிடம் அர்ப்பணிக்க வேண்டும்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் நாம அர்ப்பணிக்க வேண்டும். நெக்ஸ்ட் வந்து எது நிரந்தர மகிழ்ச்சியை தரக்கூடியது? கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல் தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு என்னைக்குமே வந்து நித்தியமான மகிழ்ச்சி அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கிறோம். எப்படி ஒருவருக்கு அதாவது நிம்மதி வருகிறது, நிம்மதி அடைகின்றாருனாக்கா எல்லாத்துக்கும் மேன்மையானவர் நம்ம பகவான் தான், கட்டுப்பாட்டாளரும் அவர்தான், பக்தர்களை ரட்சிப்பவரும் அவர்தான் என்பதை வந்து யார் ஒருவர் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் தான் வந்து இந்த ஜடத்துயர்களில் இருந்து விடுபட்டு இந்த உலகத்துல வாழும் பொழுதே அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நிம்மதியோட வாழ்றாங்க அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காரு. ஹரிதாஸ் தாகூர் பாத்தீங்கன்னாக்கா அந்த பெண்ணுக்கு வந்து மனமாற்றம் ஏற்பட்டு அவள் ஆன்மீக வழியில் சரியாக செயல்பட வேண்டும் என்று அவர் எண்ணினார். அதனாலதான் அவர் அப்படி செஞ்சார். ஆக்சுவலி he didn't reject her proposal, but அவளையே மாற்றம் கொண்டு வரணும்னு நினைச்சுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா he made her to do. அதுக்கப்புறம் வந்து 3 நாட்களுக்கு பிறகு அந்த விலைமாதுவின் மனம் மாற காரணம் என்னன்னாக்கா இந்த இவ்வளோ பெரிய மனிதருக்கு நாம எவ்வளவு பெரிய பாவம் இழைக்க நேர்ந்தோன்ட்டு அவர் வந்து அவருடைய அசைக்க முடியாத அந்த இதை பார்த்து she only changed herself. அவரையே தன் ஆன்மீக குருவாக ஏத்துண்டா. ஸோ அதுதான் வந்து அந்த இது. ஐ திங்க் ஹோப் இன்னைக்கு எல்லாருமே நல்லா புரிஞ்சுட்டு எழுதியிருக்கீங்க. தேங்க்யூ வெரி மச். ஸோ ஐ திங்க் சந்தோஷ் யுவராஜ் பிரபு எஸ். இன்னொன்னு குவிஸ் பத்தி நான் சொல்லிடுறேன். யார் யாருக்கு குவிஸ் இஷ்யூஸ் இருக்கோ I have put one message. So iskan nantanuru 1@gmail.com அப்படிங்கிற ஒரு இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன இஷ்யூ இருக்கு அந்த வெப் பேஜ் ரிலேட்டட் எதுவா இருந்தாலுமே தயவு செஞ்சு நீங்க அந்த இமெயிலுக்கு வந்து அட்ரஸ் பண்ணுங்க. அங்க வந்து பேக் அண்ட் டீம் ஒர்க் பண்ணி உங்களுக்கு வந்து உங்களுடைய இஷ்யூ வந்து ரிசால்வ் பண்றாங்க. ஸோ நாங்க கூட எதுவுமே ரிசால்வ் பண்ண முடியும். we are in the front end.
ஸோ பேக் எண்ட் சாஃப்ட்வேர்ல யார் இருக்காங்களோ அவங்க தான் இந்த இஷ்யூஸ் ரிசால்வ் பண்றாங்க. தயவு செஞ்சு அந்த இமெயில் ஐடிக்கு எழுதுங்க. ஸோ எந்த இஷ்யூவா இருந்தாலுமே கண்டென்ட் இன்னும் அப்டேட் பண்ணல, we will upload the content, நீங்க அப்புறமா டவுன்லோட் பண்ணிக்கலாம். I think hope so. I think Monday or Tuesday we will upload all the contents actually. So நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். I think this time, so all quizzes are available. So I think you can do anytime all quizzes. அந்த மாதிரி தான் இருக்கு ஆக்சுவலி. ஸோ முன்னாடி அப்படி கிடையாது, ஒரு சாப்டர் முடிஞ்ச பிறகுதான் அதை எனேபிள் பண்ணுவாங்க ஆக்சுவலி. ஸோ இப்போ அப்படி இல்லை, இட் இஸ் அவைலபிள். ஸோ ஐ திங்க் போன பேட்ச்ல இருந்துட்டு I think there was one Mataji or I think Gomati Nayakam, I think. I think if that Prabhu is attending this class, I request that Prabhu to enroll for this quiz at least and then take the certificate. 18 days finish பண்ணி certificate எடுத்துக்கோங்க. கிருஷ்ண பிரபு இந்த கோமதி நாயகம் அப்படிங்கிற ஒரு மெயில் ஐடி இருக்கு, நீங்க அவங்களுக்கு கொஞ்சம் ரீச் ஆகி அவருக்கு இதை கொஞ்சம் கொடுத்துருவீங்களா, இஃப் யூ டோன்ட் மைண்ட்? Can you sure? நான் வந்து என்கிட்ட வாட்ஸ்அப்லயே எங்கேயோ எழுதியிருக்காரு அவரு. So I will நான் கண்டிப்பா ஃபார்வர்ட் பண்றேன் நான். ஓகே, so that one thing. Next சந்தோஷ் யுவராஜ், கொஞ்சம் அன்மியூட் பண்ணி பேசுங்க. அன்மியூட் ஆப்ஷன் கொடுத்தாச்சு, நானும் பண்ணிருக்கேன். ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்ம அந்த ஒரு ஜெபமாலையே எங்க வீட்ல இருக்க மத்தவங்க எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, இல்ல ஒவ்வொருத்தரும் தனித்தனி ஜெபமாலை இருக்கு? இட் இஸ் அட்வைசபிள் டு ஹேவ் இண்டிவிஜுவல், அவங்கவுங்களுக்கு இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா என்னோட எனர்ஜி லெவல்ஸ் வேற, ஸோ எங்க வீட்டில் இருக்கிறவங்க ஒருத்தருடைய எனர்ஜி லெவல்ஸும் வேற இல்லைங்களா. நம்மளுடைய தாட் ப்ராசஸ் ஒவ்வொருத்தருக்குமே டிஃப்ரெண்ட் தான். ஸோ அது எல்லாமே இதுல வந்து இந்த ஜபமாலையில வந்து கண்டிப்பாக வந்து நம்ம செய்யும் பொழுது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா சில பேருக்கு அது நன்மை இருக்கலாம், சில பேருக்கு அது வந்து ப்ராப்ளம்ஸ் கூட வரலாம். இட் வில் பி பெட்டர் இஃப் யூ யூஸ் இண்டிவிஜுவல், தட் இஸ் ஆல்வேஸ் குட். சரிங்க சரிங்க. யா, I think if there are no questions, நம்ம வந்து we can chant. இன்னைக்கு வந்து 5th இல்லையா, 40 times நம்ம வந்து மகா மந்திரம் சொல்லிட்டு 40 இல்ல 6 இல்லையா, 6 it is 5 into 6 30 times வந்து நம்ம வந்து மகா மந்திர ஜபத்தை சொல்லிட்டு ஆல்ரெடி அட்டெண்ட் பண்ணி சர்டிபிகேட் வாங்கினவங்க யூ நோ நீட் டு அட்டெண்ட் குவிஸ். ஸோ இஃப் யூ ஹவ் மிஸ்ட் டு டேக் சர்டிபிகேட் இன் த ப்ரீவியஸ் பேட்ச், நான் இந்த பேட்ச்ல அட்டெண்ட் பண்ணி நீங்க வந்து சர்டிபிகேட் எடுத்துக்கோங்க. எஸ் பிரபு, ஸ்ரீனிவாசன் பிரபு, அப்சல்யூட்லி ரைட். யூ நோ நீட் டு டேக். ஆல்ரெடி ஒரே சேம் சர்டிபிகேட் நீங்க ஒரு வாட்டியும் எடுத்துட்டு இருக்கிறது இட்ஸ் நாட் அதுல எந்த வேல்யூமே இருக்காது இல்லைங்களா. யூ ஹாவ் டு டூ த நெக்ஸ்ட் லெவல், தட் வில் கிவ் யூ. இப்போ லெவல் 1 இது முடிஞ்ச பிறகு லெவல் 2, லெவல் 3, லெவல் 4 அது பண்ணீங்கன்னாக்கா தட் வில் பி யூ ஆர் எலிவேட்டிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஒரே சர்டிபிகேட்டை நீங்க அதாவது 10வது கிளாஸையே நம்ம 10 வாட்டி எழுதின மாதிரி ஆயிடும். ஸோ அதனால கிளாஸ் அட்டென்ட் பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். கேட்க உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய வந்து யூ மே ஃபீல் லைக் ரீடிங், ஸோ அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். பட் நோ நீட் டு அட்டெண்ட் குவிஸ். ஏன்னா சேம் குவிஸ் தான் நீங்க எல்லா இடத்துலயுமே எழுதிருப்பீங்க. ஸோ மறுபடியும் அதே தான் நீங்க எழுத போறீங்க. Hope I think I have answered. Yes, thank you Prabhu. Then I think you focus on the advanced class actually. இன்னொன்னு advanced classல இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஸ்டடி மெட்டீரியல் இனிமே கிடையாது. You have to read the perfect. That's what NND Prabhuji has told. So that's why we have stopped giving the study material. Yes. Okay, I think எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நீங்க 30 வாட்டி ஜபம் சொல்லிட்டு I think you can leave.